भगवान् भजतां कुन्दो मुक्तिं ददाति कस्यचित् स्मन भक्ति योगम् राजन् भवदां विद्यदूनां दैवं भगवान् भजतां मुकुन्दो हरे कृष्णा दानिश्री मैम வந்துட்டாங்க வந்துட்டாங்க மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மேம். ரெக்கார்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க மாதாஜி. ரெக்கார்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதான் நான் பார்த்தேன். இப்போ ரெக்கார்டிங் வந்து அன்மியூட் பண்ணாம இருக்காங்க. हरे कृष्णा माताजी. இருங்க மந்திரம் நம்ம சொல்றோம். உக்ரம் வீரம் வேணா நம்ம சொல்லலாம் மாதாஜி. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம். கம்ப்ளீட் யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் விஸ்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் சத்யம் பிரத்யம் மகாம்யகம். ஒருத்தர் சொல்லுங்க தனியா. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யகம். उग्रं वीरं महाविष्णु ज्वलन्तं मृत्युं नमाम्यहम्. हरे कृष्णा मैम you will take over now right? yeah I'll leave. हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. அடுத்த வாரம் வந்து மண்டே டியூஸ்டே நான் இருக்க மாட்டேன். சைத்தன்யா புக் பண்ணிக்கோங்க. மண்டே டியூஸ்டே வெட்னஸ்டே கூட இருக்குமா? சைத்தன்யா படிச்சுக்கோங்க சரிங்களா? மண்டே டியூஸ்டே ஷூரா வெட்னஸ்டே நான் பார்க்கறேன். ட்ரெயின்ல இருக்கேன். எக்ஸாம் படிக்கிறோம் மாதாஜி. எக்ஸாமா? ஓகே ஹரே கிருஷ்ணா. எக்ஸாம்க்கு படிக்கிறோம் மாதாஜி. एग्जाम படிக்கிறோம் மாதாஜி. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. थैंक यू மாதாஜி. हरे कृष्णा माताजी. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிளாஸ் இருக்காதா மாதாஜி? எப்போ நெக்ஸ்ட் வீக்கா? ஆமா மாதாஜி. அவங்க எக்ஸாம் படிக்கணும்ங்கறாங்க. எஸ் டிவோட்டிஸ் நீங்களாம் என்ன பண்ணுங்க, ஒரு பர்டிகுலர் டாபிக் என்னன்றத வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. அது எல்லாரும் முன்னாடி கூட அடுத்தவங்களும் கேட்கட்டும் சரிங்களா? நோ நீட் டு ரெக்கார்ட் எனிதிங் வேண்டாம். நீங்க டிஸ்கஷன் பண்ணீங்கன்னாக்கா ஸோ உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் மனசுல பதியும் இல்லைங்களா? ஸோ யூ செலக்ட் ஒரு 4 மந்திரம், ஒரு நாளைக்கு 4 மந்திரம் NOI படிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க நீங்க அந்த கிளாஸஸ்ல. ஸோ தட் NOI வந்து 11 ஸ்லோகாஸ் தான். அந்த 3 நாள்ல நீங்க வந்து NOI முடிச்சுக்கலாம். நீங்க எல்லா டிவோட்டிஸும் ஒரு முறை ரீஃப்ரெஷ் பண்ண மாதிரி கூட இருக்கும். ஈஷோ வந்து நீங்க உட்காந்துட்டு வீட்டுல படிச்சுக்கோங்க சரிங்களா? ஓகேங்களா? நீங்க உங்களுடைய சைத்தன்ய சரிதாமிரதம் கிளாஸ் இருக்கு இல்லையா, அந்த கிளாஸ்ல அப்படி பண்ணிக்கோங்க சரிங்களா? சோ தட் உங்களுக்கு ரிவிஷனும் ஆன மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே மனசுல பதியும். நிறைய நேரம் வேணாம், ஒரு 1/2 hour கூட நீங்க பண்ணுங்க போறோம் சரிங்களா? சோ அந்த மாதிரி பண்ணிக்கோ. என்ன அந்த ஸ்லோகம் சொல்றது, வாட் இஸ் த கான்செப்ட், ஏதாவது அதுல இருக்கிறது என்னன்னு சொல்லினா போதுமா? மெயின் பாயிண்ட்ஸ் மாத்திரம் நோட் பண்ணிக்கிட்டு ஒருத்தர் என்ன பண்ணுங்க, 11 ஸ்லோகம் தானே. சோ இப்பவே நான் சொல்றேன், மல்லிகா மாதாஜி ஒரு ஸ்லோகம் எடுத்துக்கோங்க, நீங்களே டிவைட் பண்ணிக்கோங்க. பிரேமா மாதாஜி ஒன்னு எடுத்துக்கோங்க எல்லாருமே. சோ தட் ஒரு 11 ஸ்லோகங்கள் வந்து அதனுடைய அதுல என்ன மெயின் பாயிண்ட்ஸ் வந்து நீங்க வந்து நோட் டவுன் பண்ணிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அது ஒரு 1/2 hour தான் ஆகும். ஸோ அடுத்த டிவோட்டிஸ் கூட வந்து அவங்களும் அது கேட்ட மாதிரி இருக்கும். இப்போ கலாவதி மாதாஜி ஷீ இஸ் நாட் இன் த level 5 இல்லையா? சரிங்க, எல்லாருமே யாரெல்லாம் முடியறதோ அவங்க எடுத்துட்டு நீங்க சொல்லலாம். ஓகே,
All level 5 students take this round so that you can complete. Okay. Hare Krishna. Thank you, Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. So 3 days குள்ள நீங்க அந்த 11 ஸ்லோகாஸை வந்து முடிச்சுக்க பாத்துக்கோங்க. மோஸ்ட்லி Thursday வந்தா நான் 4வது பதம் சொல்றேன் மாதாஜி. ஓகே ஃபைன். நான் 3 சொல்றேன் மாதாஜி. நீங்க ஓகே ஃபைன். எல்லாரும் ஒன்னொன்னு எடுத்துக்கோங்க. நாட் அன் இஷ்யூ. சோ யார் யார் என்ன எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கிளாஸ் முடிஞ்ச பிறகு மல்லிகா மாதாஜி நீங்க என்ன பண்ணுங்க, கோஆர்டினேட் பண்ணி யார் என்ன மந்திரம் வாங்க எடுத்துக்கிறாங்கன்றத கேட்டுட்டு நீங்க அதை டிசைட் பண்ணி சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे. So நாம் இப்போ ஜெயராதா மாதவ பாடிட்டு we will go into the session. जय राधा. प्रणाम माताजी. जय राधा माधव कुंज बिहारी. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. जय राधा माधव कुंज बिहारी. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. जय गोपी जनवल्लभा. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதா. जय गोपी जनवल्लभा. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. यशोदनन्दन ब्रजजन रञ्जन. யசோதனந்தன यशोदनन्दन ब्रजजन रञ्जन. யசோதனந்தன ரஞ்சன. यमुनतीरा वनचारी. யமுனா தீரா வனச்சாரி. यमुनतीरा वनचारी. யமுனா தீரா வனச்சாரி. जय राधा माधव कुंज बिहारी. ஜெய ராதா மாதவ பிஹாரி. जय राधा माधव ஜய ராத மாதவ குஞ்ச பிகாரி. माधव कुंज बिहारी. जय गोपी जनवल्लभा गिरिवरदारी. கோபி गिरिवरदारी.
जय गोपी जन वल्लभा गिरिवरधारी गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन ब्रज जन रंजन यशोदनन्दन ब्रज जन रंजन यशोदनन्दन ब्रज जन रंजन यशोदनन्दन ब्रज जन रंजन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் हरे கிருஷ்ண மாதாஜி வாழ்க வளமுடன் மாதாஜி. வாழ்க மாதாஜி வளமுடன் நேத்து நீங்க எல்லாரும் கூப்பிட்டப்போ என்னால வந்து அன்மியூட் பண்ண டைம் ஆயிடுச்சு மாதாஜி. இன்னைக்கு நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா வணக்கங்கள் வந்தனங்கள் பிரணாம்ஸ் எல்லாமே ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ பகவானிடத்திலும் குரு பரம்பரை இடத்திலுமே நம்முடைய பிரார்த்தனைகளோட இந்த செஷனை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். மத்தர்மோ தர்மணோ குணரேதை பரிசம்சுத்த ஆசயः புருஷஸ்யாங்சாம் ஏதி ஸ்ருதமாத்ர குணம் இமாம். வாசிங்க மாதாஜி. விஜயகுமாரி மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத்தர்மனோ குணை ரேதைஹி பரிசம்சுத்த ஆச்சயக புருஷஸ்யான்சாம் ஏதி ஸ்ருத மாத்ர குணம் இமாம். மந்தர் மேன என் பக்தரின் குண இயல்புகளுடன் ஏதை இந்த பரிசம் சுத்த முழுதும் தூய்மை அடைந்து ஆச்சய உணர்வு நிலை புருஷஸ்ய ஒரு மனிதரின் ஆஞ்சசா உடனடியாக அப்யேதி அணுகுதல் சிறுத கேட்பதால் மாத்திர எளிமையாக குணம் தன்மை நிச்சயமாக மாம் என்னை. மொழிபெயர்ப்பு:
ஒருவர் இந்த மனோவாக்கு காயம் கடந்த இயல்புகளுடன் முழுதும் தகுதி பெற்று அவரது உணர்வு நிலை முழுதும் தூய்மை அடையும் பொழுது அவர் என் பெயரை கேட்பதன் மூலமே அல்லது என் தத்துவ குணங்களை கேட்பதன் மூலமே கவரப்படுகிறார். பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதைக்கு ஜெய். இந்த அறிவுரையின் தொடக்கத்தில் பகவான் அவருடைய அன்னையிடம் மத்குண ஸ்ருதி மாத்திரேன பரமபுருஷ பகவானின் பெயர், தன்மை, வடிவம் முதலியவற்றை கேட்ட ஒருவர் உடனே கவரப்படுகிறார் என்று விளக்கினார். வேறுபட்ட புனித நூல்களில் பரிந்து உரைக்கப்பட்டது போல ஒருவர் விதிகள், ஒழுங்குமுறைகளை பின்பற்றுவதால் எல்லாம் கடந்த தத்துவ இயல்புகளுடன் முழுதும் தகுதி அடைகிறார். நாம் மண்ணுலக தொடர்பால் சில தேவையற்ற குணங்களை வளர்த்து கொண்டு இருக்கிறோம். மேற்சொன்ன முறையை பின்பற்றுவதால் நாம் அந்த மாசிலிருந்து விடுபடுகிறோம். முந்தைய பதத்தில் விளக்கப்பட்டது போல எல்லாம் கடந்த இயல்புகளை வளர்க்க ஒருவர் பிழைப்பட்ட இயல்புகளிலிருந்து விடுபட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ் புஷ்பா மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்கோ. யதா வாதரதோ கிராணம் ஆவ்ருதங்கதே கந்தக ஆசயாத் ஏவம் யோகரதம் சேத ஆத்மானம் அவிகாரியத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. யதா வாதரதோ கிராணம் ஆவ்ருங்கே கந்த ஆசயாத் ஏவம் யோகரதம் சேத ஆத்மானாம் அவிகாரியத். யதா போல வாத காற்றின் ரத தேர் கிராணம் முகரம் புலன் ஆவரும் தே பிடிகள் கந்த நறுமணம் ஆசையாத் மூலத்திலிருந்து ஏவம் அதுபோல யோகரதம் பக்தி தொண்டில் ஈடுபட்டு சேத்த உணர்வு நிலை ஆத்மானம் பரமாத்மா அவிகாரி மாறாத யத் எந்த. மொழிபெயர்ப்பு: காற்றாகிய தேர் நறுமணத்தை அதன் மூலத்திலிருந்து தாங்கி வந்து உடனே முகரம் புலனை கவருவது போல் பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து ஈடுபடும் ஒருவர் எல்லா இடத்திலும் சமமாக இருக்க முழுமுதற் கடவுளை அடைய முடியும். பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு. தோட்டத்தில் உள்ள பூக்களில் இருந்து இனிய நறுமணத்தை சுமந்து வரும் காற்று உடனே முகரம் புலனை கவருவது போல பக்தியுடன் நிறைந்த ஒருவரின் உணர்வு நிலை உடனே பரமாத்மா தோற்றத்தில் எங்கும் இருக்கும். ஒவ்வொரு உயிரினத்தின் மனத்தில் இருக்கும் பரமபுருஷ பகவானின் உன்னதமான நிலையை பிடிக்க முடியும். பரமபுருஷ பகவான் சேத்ரஜன், இந்த உடலுக்குள் இருப்பவர் என்று பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அவர் ஒரே சமயத்தில் ஒவ்வொரு பிற உடலிலும் இருக்கிறார். தனிப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட உடலில் மட்டும் இருப்பதால் மற்றொரு தனிப்பட்ட ஆத்மா அவருடன் ஒத்துழைக்காத போது அவர் மாற்றப்படுகிறார். ஆயினும் பரமாத்மா சமமாக எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஆனால் பரமாத்மா சமமாக எல்லா உடலிலும் இருப்பவர் மாற்றப்படாதவர் அல்லது அவிகாரி என்று அழைக்கப்படுகிறார். கிருஷ்ண உணர்வில் முழுதும் நிறைந்திருக்கும் தனிப்பட்ட ஆத்மா பரமாத்மாவின் இருப்பை புரிந்து கொள்ள முடியும். பக்தியா மாம் அபிஜானாதி. கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டில் நிறைந்த ஒருவர் பரமபுருஷ பகவானை பரமாத்மாகவோ அல்லது உயர்வானவராகவோ புரிந்து கொள்ள முடியும் என்று பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகான இது விளக்க உரை. எஸ், ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்கோ. அஹம் சர்வேஷு பூதேஷு பூதாத்மாவஸ்திதः சதா தமவஜ்ஞாய மாமர்த்தய குருதே சாவிடம்பனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஹம் சர்வேஷு பூதேஷு பூதாத்மாவஸ்திதः சதா தமவஜ்ஞாய மாமர்த்ய குருதே சாவிடம்பனம். அகம் நான், சர்வேஷு எல்லாவற்றில், பூதேஷு வாழும் உயிரினங்கள், பூத ஆத்மா எல்லா உயிரினங்களிலும் உள்ள பரமாத்மா, அவஸ்தித அமைந்து, சதா எப்போதும், தம் அந்த பரமாத்மா, அவஜ்ஞாய புறக்கணித்தல், மாம் என்னை, மத்திய ஆளும் மனிதன், குருதே நிகழ்த்தும், அர்ச்சா தெய்வ வழிபாட்டில்
விடம்பனம் போலியானது. மொழிபெயர்ப்பு: நான் பரமாத்மாவாக ஒவ்வொரு உயிரினத்திலும் இருக்கிறேன். எவராவது எங்கும் அந்த பரமாத்மாவை புறக்கணித்து அல்லது மதிக்காமல் கோவிலில் உள்ள தெய்வத்தை வழிபடுவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டால் அது போலியாகும். பொருளுரை: தூய்மையடைந்த உணர்வில் அல்லது கிருஷ்ண உணர்வில் ஒருவர் கிருஷ்ணர் இருப்பதை எங்கும் பார்க்கிறார். அதனால் ஒருவர் கோவிலில் உள்ள தெய்வத்தை வழிபடுவதில் மட்டும் ஈடுபட்டு பிற உயிரினங்களை மதிக்கவில்லை என்றால் பின்னர் அவர் பக்தி தொண்டின் மிக கீழான நிலையில் இருக்கிறார் எனலாம். கோவிலில் தெய்வத்தை வழிபடுபவர் பிறருக்கு மதிப்பு தராதவர், உலக பார்வையில் பக்தர் ஆவார். ஆயினும் உண்மையில் பக்தி தொண்டின் மிக கீழான நிலையில் இருப்பவர். ஒரு பக்தர் கிருஷ்ணருடன் தொடர்புடைய எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அதே உணர்வில் எல்லாவற்றுக்கும் தொண்டு செய்ய முயற்சிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் தொண்டு செய்தல் என்றால் கிருஷ்ணரின் தொண்டில் எல்லாவற்றையும் ஈடுபடுத்துதல் என்று பொருள். ஒருவர் அப்பாவியாக இருந்து கிருஷ்ணருடனான தொடர்பு பற்றி அறியாதிருந்தால் ஒரு முன்னேறிய பக்தர் அவரை கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடுத்த முயற்சி செய்ய வேண்டும். கிருஷ்ணர் பற்றிய உணர்வில் முன்னேறிய ஒருவர் உயிரினத்தை மட்டுமே அல்லாமல் எல்லாவற்றையும் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடுத்த முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரேமா மாதாஜி, அடுத்த ஸ்லோகம் வாசிங்கோ. யோ மாம் சர்வேஷு பூதேஷு சந்தாத்மானமீஸ்வரம் ஹித்வாச்சார்ய சாம்பஜதே மௌக்யாத் தஸ்மன்யவேவ சுஹோதிச. हरे कृष्ण माताजी। यो मां सर्वेषु भूतेषु सन्दमात्मानमीश्वरम् हित्वार्चां भजते मौढ्यात् तस्मन्येव सुखोदिस. யார் ஒருவர் மாம் என்னை சர்வேசு எல்லாவற்றில் பூதேசு வாழும் உயிரினங்கள் சந்தம் இருந்து ஆத்மானம் பரமாத்மா ஈஸ்வரம் பகவான் ஹித்வா புறக்கணித்தல் அர்ச்சாம் தெய்வம் பஜத்தே வழிபடுகிறார் மௌட்யாத் அறியாமையால் பஸ்மனி சாம்பலாக ஏவ மட்டும் சுகோதி படையர்கள் கருதல் ச அவர். மொழிபெயர்ப்பு: கோவில்களில் பகவானை தெய்வமாக வழிபடும் ஒருவர் பகவான் பரமாத்மாவாக ஒவ்வொரு உயிரினத்தின் மனதிலும் அமைந்திருக்கிறார் என்று அறியவில்லையாயின் அவன் அறியாமையில் இருக்கிறார் என்று பொருள். அவர் படையல்களில் சாம்பல்களில் அர்ப்பணிப்பவருடன் ஒப்பிடப்படுகிறார். பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பரமபுருஷ பகவான் அவருடைய பரமாத்மாவின் முழுமையை விரிவில் எல்லா உயிரினங்களில் இருக்கிறார் என்று இது தெளிவாக குறிக்கப்பட்டிருக்கிறது. உயிரினங்கள் 84 லட்சம் வேறுபட்ட உடல்களை கொண்டுள்ள பரமபுருஷ பகவான் தனிப்பட்ட ஆத்மாவாகவும் பரமாத்மாவாகவும் எல்லா உடலிலும் வாழ்கிறார். தனிப்பட்ட ஆத்மா பகவானின் அங்கமாக இருப்பதால் அந்த விதத்தில் பகவான் எல்லா உடலிலும் வாழ்கிறார். பரமாத்மாவாக பகவான் ஒரு சாட்சியாகவும் இருக்கிறார். இரண்டிலும் எல்லா உயிரினத்திலும் பகவானின் இருப்பு முக்கியமானது. அதனால் சில மதப்பிரிவை சேர்ந்ததாக உரிமை கொண்டாடும் ஆனால் பரமபுருஷ பகவானின் இருப்பை ஒவ்வொரு வாழும் உயிரினத்திலும் உணராதவர்களும் எங்கும் பகவான் இருப்பதை உணராதவர்களும் அறியாமையில் இருக்கிறார்கள். பகவான் எங்கும் பரவியுள்ள நிலையை புரிந்து கொள்ளும் தொடக்க அறிவு இல்லாமல் ஒருவர் தன்னை கோவிலில் கிறிஸ்துவ கோவிலில் அல்லது மசூதியில் நடைபெறும் சடங்குகளை இணைத்து கொண்டால் அது அவர் வெண்ணெயை நெருப்பில் இடுவதற்கு மாறாக சாம்பலில் அர்ப்பணிப்பது போன்றதாகும். ஒருவர் நெருப்பில் தூய வெண்ணெயை சொரிவதன் மூலம் வேத மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் வேள்விகள் செய்கிறார். ஆனால் வேத மந்திரங்கள் இருந்த போதும் எல்லா சூழ்நிலைகளும் சாதகமாக இருந்த போதிலும் தூய வெண்ணெய் சாம்பல் மேல் சொரிக்கப்பட்டால் பின்னர் அந்த வேள்வி பயனற்றது. சொல்ல போனால் ஒரு பக்தர் எந்த உயிரினத்தையும் ஒதுக்கக்கூடாது. ஒவ்வொரு உயிரினத்திலும் அது எவ்வளவு முக்கியம் அற்றதாக இருந்தாலும் ஒரு எறும்பிலும் பகவான் இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு உயிரினமும் கருணையோடு நடத்தப்பட வேண்டும். எந்த வன்முறைக்கும் ஆளாக கூடாது என்று பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தற்கால நாகரீகம் அடைந்த சமுதாயத்தில் இறைச்சி கொட்டில்கள் கூட மத அடிப்படையில் முறையாக பாதுகாக்கப்படுகின்றன. ஆனால் ஒவ்வொரு உயிரினத்திலும் பகவான் இருப்பதை பற்றிய அறிவு இன்றி மனித நாகரீகத்தின் முன்னேற்றம் என்று அழைக்கப்படும் ஆன்மீக அல்லது உலகியல் முன்னேற்றம்
அறியாமையில் உள்ளது என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மணிமேகலை மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் வாசிங்கோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. द्विषद परकाये मां मानिनो भिन्नदर्शिनः भूतेषु बद्धवैरस्य नामन शान्तिं रुच्छति. हरे कृष्णा माताजी. शत परकाये मां मानिनो बिन्ददर्शिनः பூதேஷு பத்த வைரஸ்ய நாமன சாந்திம் ருச்சதி. விஷத பொறாமைப்படுபவரின் பரகாயே மற்றொரு உடலை நோக்கி, மாம் என்னிடம், மானின மதிப்பு தருதல், பின்ன தர்ஷின பிரிவினையாளரின், பூதேஷு வாழும் உயிரினங்களை நோக்கி, பத்த வைரஸ்ய பகைமை உள்ள ஒருவரின், நா இல்லை மனம், சாந்திம் அமைதி, ருச்சதி அடைதல். மொழிபெயர்ப்பு: எனக்கு மதிப்பு தரும் ஒருவர் மற்றவரின் உடல்களை கண்டு பொறாமைப்பட்டால், வேறுபாட்டு உணர்ச்சியோடு இருந்தால் அவர் ஒருபோதும் மனமைதி பெறுவது இல்லை. ஏனெனில் அவர் பிற உயிரினங்களிடத்தில் பகைமை உணர்ச்சி உடையவர். பொருளுரை: இந்த பதத்தில் பூதேஷு பத்த வைரஸ்ய பிறரிடம் பகைமை கொள்ளுதல் மற்றும் விஷத பரகாயே மற்றவரின் உடல் கண்டு பொறாமைப்படுதல் ஆகிய இரு சொற்றொடர்களும் குறிப்பிடத்தக்கவை. பிறரிடம் பொறாமைப்படுபவர் அல்லது பகைமை ஒருபோதும் எந்த இன்பத்தையும் அனுபவிப்பது இல்லை. அதனால் ஒரு பக்தரின் நோக்கு சிறப்பானதாக இருக்க வேண்டும். அவர் பல்வேறு உயிர்களின் உடல் வேறுபாடுகளை தவிர்த்து பகவானே அங்கெல்லாம் பரமாத்மாவாக அவருடைய முழுதும் பறந்து இருப்பதை காண வேண்டும். அதுவே தூய பக்தரின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வகை உயிரினமும் எந்த உடலோடு தோன்றுகிறது என்பதை எப்போதும் பக்தர் புறக்கணித்து விடுகிறார். பகவான் எப்போதும் பரு உடல்களினுள் ஈடுபட்டுள்ள கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாக்களை விடுவிப்பதில் ஆர்வம் உள்ளவர் என்று இங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. பக்தர்கள் அந்த கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாக்களிடம் பகவானின் செய்தி அல்லது ஆசையை கொண்டு சென்று கிருஷ்ண உணர்வில் அவர்களை அறிவொளி பெறும்படி செய்ய வேண்டும். இவ்வாறு அவர்கள் எல்லை கடந்த ஆன்மீக வாழ்விற்கு உணர்த்தப்படலாம். அவர்கள் வாழ்வின் சமயப்பணி வெற்றியடையும் உண்மையில் இது மனித உயிரினங்களுக்கும் கீழான நிலையில் உள்ள உயிரினங்களாக இயலாது. ஆனால் மனித சமுதாயத்தில் எல்லா உயிரினங்களாலும் கிருஷ்ணர் பற்றிய உணர்வு நிலையில் அறிவொளி பெறுதல் என்பது செய்யக்கூடிய செயலாகும். மனிதனை விட தாழ்ந்த பிற உயிரினங்களும் பிற வழிகளால் கிருஷ்ண உணர்வு நிலைக்கு உணர்த்தப்பட இயலும். சான்றாக பகவான் சைத்தன்யரின் பக்தர் சிவானந்த சேன ஒரு நாய்க்கு பிரசாதத்தை ஊட்டுவதன் மூலம் அதை விடுவித்தார். அறியாமையுள்ள மக்களுக்கும் மற்றும் விலங்குகளுக்கும் பிரசாதம் வழங்குதல் என்பது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவில் எஞ்சியதை வழங்குதல் ஆகிய நற்செயல் அந்த உயிரினங்களுக்கு கிருஷ்ண உணர்வு நிலைக்கு உயர ஒரு வாய்ப்பு தருகின்றது. அதே நாய் பூமியில் பகவான் சைத்தன்யரால் சந்திக்கப்பட்ட போது உலக சூழலிலிருந்து விடுபட்டு இருந்தது. இது உண்மையில் நடந்தது. பக்தர் எல்லா வன்முறைகளையும் தவிர்க்க வேண்டும் என்று இங்கு சிறப்பாக குறிக்கப்படுகிறது. ஒரு பக்தர் எந்த உயிரினத்திற்கும் கொடுமை புரியக்கூடாது என்று பகவான் சைத்தன்யர் பரிந்துரைக்கிறார். காய்களுக்கும் உயிர் உள்ளதால் பக்தர்கள் காய்கறி உணவுகளை உண்ணும் போது அது வன்முறை ஆகாதா எனும் கேள்வி சில போது எழுப்பப்படுகிறது. ஆயினும் முதலில் சில இலைகள், குச்சிகள் அல்லது பழத்தை ஒரு மரத்திலிருந்து அல்லது செடியிலிருந்து எடுத்தால் ஆகிய செயல் செடியை கொல்லாது. அது தவிர ஜீவஹிம்சை என்றால் ஒவ்வொரு உயிரினமும் தன் முந்தைய கர்மாவிற்கு ஏற்றபடி ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை கடந்து செல்ல வேண்டும் என்பதால் ஒவ்வொரு உயிரினமும் நிலையானது. அந்த உயிரின் படிப்படியான வளர்ச்சியில் அவ்வுயிர் தொல்லைக்கு ஆளாகக்கூடாது என்பது பொருளாகும். ஒரு பக்தர் பக்தி தொண்டின் கொள்கைகளை உள்ளவாறே நிறைவேற்ற வேண்டும். ஒரு உயிரினம் எத்துணை முக்கியமானதாக இருந்தாலும் பகவான் அதனிடத்தில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்தர் எங்கும் நிறைந்திருக்கும் பகவானின் தன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனர் AGM 3 யார் இந்த மாதாஜி? நானான மாதாஜி, வேற டிவைஸ்ல பேசுறேன். ஓகே. இந்த ஸ்லோகம் வாசிங்கோ. பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அஹம் உச்சாவசைர்தவ்யைஹி கிரியோத்பந்தநாயானகே
நைவ துஷ்யேதி தோர்சாயம் பூதாக்ராமாபவ மானினஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆகம் உச்சாவசை திரவியை கிரியயோத்பன்ன நயானகே நைவ துஷ்யேர்ச்சிதோ சாயாம் பூத கிராமவமானினக. அகம் நான், உச்சாவசை பல வகைகளுடன், திரவியை கொடிகள், கிரியையா மதச்சடங்குகளால், உட்பன்னயா நிறைவேற்றி, அனகேவோ பாவமற்ற அன்னையே, ந இல்லை, ஏவ நிச்சயமாக, துஷ்யே மகிழ்ந்து, அர்ச்சித வணங்கி, அர்ச்சாயாம் தெய்வ வடிவில், பூத கிராம மற்ற வாழும் உயிரினங்களிடம், அவமானினக அவமதிப்பு நிறைந்தவரிடம். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை எழுதியவர் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதிக்கு ஜெய். என் அன்பு அன்னையே, அவர் முறையான சடங்குகள் கொடிகளுடன் வழிபட்டாலும் எல்லா உயிரினங்களும் யான பரவியிருப்பதை அறியாதவர். கோவிலில் தெய்வங்களின் வழிபாட்டால் ஒருபோதும் என்னை மகிழ்விப்பதில்லை. பொருளுரை. கோவில் தெய்வ வழிபாட்டிற்காக 64 விதிமுறைகள் உள்ளன. தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படும் பல பொருட்கள் உள்ளன. சில மதிப்பு மிகுந்தவை, சில குறைவான மதிப்புடவை. ஒரு பக்தர் எனக்கு சிறிய மலர், இலை, சிறிது நீர் அல்லது சிறிய பழத்தை அர்ப்பணித்தால் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று பகவத்கீதையில் விதிக்கப்பட்டுள்ளது. உண்மையான நோக்கம் என்னவென்றால் பகவானிடம் ஒருவருக்குள்ள அன்பான பக்தியை வெளிப்படுத்துவதாகும். அர்ப்பணிக்கப்படுவதை 2ஆம் இடம் பெறுகின்றன. ஒருவர் பகவானிடம் அன்பான பக்தியை வளர்க்காமல் பலவித உணவுப் பொருட்கள், பழங்கள் மற்றும் மலர்களை உண்மையான பக்தியின்றி அளிப்பாரால் அது பகவானால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நாம் பரபுருஷ பகவானுக்கு லஞ்சம் கொடுக்க முடியாது. அவர் மிகவும் சிறந்தவராதரால் நமது லஞ்சத்திற்கு மதிப்பில்லை. அவருக்கு எந்த தட்டுப்பாடும் கிடையாது. அவரிடமே நிறைந்திருப்பதால் நாம் அவருக்கு என்ன கொடுக்க முடியும்? எல்லாம் அவரால் உருவாக்கப்படுகின்றன. நாம் பகவானிடம் நமது அன்பையும் நன்றியையும் காட்டும் பொருட்டு பற்பல பொருட்களை அர்ப்பணிக்கின்றோம். பகவானுக்கு காட்டும் இந்த நன்றியும் அன்பும் ஒவ்வொரு உயிரிடத்திலும் பகவான் வாழ்கிறார் என்பதை அறியும் தூய பக்தரால் வெளிப்படுத்தப்படுகிறது. கோவில் வழிபாடு பிரசாதம் வழங்குதலையும் நிச்சயமாக உள்ளடக்கியது. ஒருவர் தன் சொந்த வீட்டில் அல்லது சொந்த அறையில் கோவில் கட்டி பகவானுக்கு சிலவற்றை அர்ப்பணித்து பின்னர் உண்ண வேண்டும் என்பது அல்ல. அது வெறும் சமையல் செய்து பகவானுடன் ஒருவர் கொண்டுள்ள தொடர்பை புரிந்து கொள்ளாமல் உண்பதை விட மேலானது. இந்த விதத்தில் செயல்புரியும் மக்கள் விலங்குகள் போன்றவர்கள். ஆனால் இறைவனை புரிந்து கொள்ளுதலின் மேலான நிலைக்கு தன்னை உயர்த்திக் கொள்ள விரும்பும் பக்தர் பகவான் எல்லா உயிரினத்திலும் உள்ளார் என்று அறிய வேண்டும். முந்தைய பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல ஒருவர் பிற உயிரினங்களும் கருணை உள்ளவராக இருக்க வேண்டும். ஒரு பக்தர் பகவானை வழிபட வேண்டும். அதே நிலையில் உள்ளவர்களிடம் நட்புடன் இருக்க வேண்டும். அறியாமையில் உள்ளவர்களிடம் கருணையுடன் இருக்க வேண்டும். ஒருவர் பிரசாதம் வழங்குவதன் மூலம் அறியாமை நிறைந்த உயிர்களிடம் தன் கருணையை வெளிப்படுத்த வேண்டும். அறியாமையுள்ள மக்களுக்கு பிரசாதம் வழங்கும் செயல் பரமபுருஷ பகவானுக்கு வழிபாடும் செய்யும் மனிதர்கள் ஆற்ற வேண்டிய முக்கியமான பணியாகும். உண்மையான அன்பும் பக்தியும் பகவானால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மிகுந்த மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் ஒருவருக்கு பரிசளிக்கப்படலாம். ஆனால் அந்த மனிதருக்கு பசி இல்லை என்றால் அந்த படையல்கள் அவருக்கு பயனற்றவை. அதுபோல நாம் தெய்வத்திற்கு பல மதிப்புள்ள பொருட்களை அர்ப்பணிக்கலாம். ஆனால் நமக்கு உண்மையான பக்தி உணவும் எங்கும் பகவான் நிறைந்திருக்கிறார் என்ற உணவும் இல்லை என்றால் நமது பக்தி தொண்டு குறைபாடு உள்ளது என்று பொருள். அந்த அறியாமையுள்ள நிலையில் நாம் பகவானால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதையும் அர்ப்பணித்து பயனில்லை. ஹரே கிருஷ்ண மதை. தேங்க்யூ மதாஜி. தேங்க்யூ ஆல். இன்னைக்கு வண்டர்ஃபுல் ரிசைட்டேஷன். 2 கான்செப்ட்ஸ் படிக்க போறோம் நம்ம. 19, 20வது ஸ்லோகம் பக்தியை எவ்வாறு தூய்மையான நிலையில செயல்படுத்த முடியும். அதுக்கு முந்தைய ஸ்லோகங்கள்ல கனிஷ்ட அதிகாரி பற்றி படிச்சோம், மத்தியம அதிகாரி பற்றி படிச்சோம், உத்தம அதிகாரி பற்றி படிச்சோம். நேத்து பத்மா மாதாஜியும் அந்த இருவருக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. கனிஷ்ட அதிகாரி அவனுடைய உணர்தல் மிக மிக அதாவது வெரி லெவல், அதாவது பேஸ் லெவல்ல தான் இருப்பார். அவர் இல்லையா ஆரம்ப கட்டத்துல இருப்பார். அதே மத்தியம அதிகாரிக்கு பக்தியில உத்தம அதிகாரியை போல தெரிய வரும். ஆனா உணர்தலுடைய அளவு வேறுபட்டு இருக்கும். சோ உத்தம அதிகாரி உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவ நிலையில் இருப்பார். ஆனால் மத்தியம அதிகாரிக்கு இன்னும் அந்த உணர்தலுடைய முழுமை பக்குவம் என்பது வந்திருக்காது. ஆனா அந்த ப்ராசஸ் எல்லாம் நல்லாவே தெரியும். அதாவது சாதன பக்தி என்ன அப்படிங்கிறது எல்லாமே நல்லா தெரியும். இவர் பாவ பக்திக்கும் ராகனுக பக்தியும் வந்திருப்பார். பாவையும் பிரேமைக்குமே அவருடைய முயற்சி என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
மேலும் வந்து வேதத்துல வந்து முழுமையான விற்பனராக இருக்க மாட்டார். சில சமயத்துல அவரால் வந்து போட்டியில வந்து கண்டிப்பா வெற்றி கொள்ள முடியும். அதே வந்து அதாவது காம்படிட்டிவா நம்ம பேச வச்சோம்னா ஒரு கான்செப்ட் இல்லையா, வேர் இஸ் காட் அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு கூட வந்து அழகா அர்த்தம் கொடுக்க முடியும், சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுக்க முடியும். ஆனா அதே இன்டெப்தா வந்து வேறு சில கேள்விகள் வந்தால் அவர்களால வந்து சாஸ்திரிக் ரெஃபரன்சஸ் வந்து கொடுத்து கண்டிப்பா டிபேட் பண்ண முடியாது. அது அவர்கள் எவ்வளவு படிச்சிருக்காங்க இல்லையா, எவ்வளவு அதை உணர்ந்திருக்காங்க அதை பொறுத்து அவர்களால தான் சொல்ல முடியும். முழுமையாக எல்லாவற்றையுமே படித்திருக்க மாட்டார்கள். சோ இது வந்து மத்தியம அதிகாரி. உத்தம அதிகாரி வந்து நிறைய நூல்கள் படிச்சு இல்லையா, கம்பேரிஷன். இப்போ நம்ம பிரபுபாதர் இந்த இடத்துல நம்ம எல்லாம் வியாக்கியானங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருப்போம் இல்லையா, அவருடைய பொருளுரை எல்லாம். ஆனா இது அவருடைய பொருளுரை என்று நாம நினைக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது. அவர் அநேக அதாவது வியாக்கியானங்களை எல்லாம் படிச்சவர் இல்லையா. ஸ்ரீபாத சங்கராச்சாரியர் என்ன சொல்லியிருக்கார், அடுத்து வந்து ஸ்ரீதர் சுவாமி என்ன சொல்லியிருக்கார், நம்ம சம்பிரதாயத்துல எழுதியிருக்கக்கூடிய பிற அதாவது ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இப்படி அநேக சம்பிரதாயங்கள்ல என்ன எழுதப்பட்டிருக்கு இல்லையா அப்படிங்கிறத வந்து உணர்ந்தறிந்து நாம மீண்டும் வந்து இப்போ ரூப கோஸ்வாமி அவர்களுடைய வியாக்கியானம் என்ன இல்லையா, சனாதன கோஸ்வாமி என்ன சொல்லியிருக்கார், ஒரு பர்டிகுலர் டாபிக் எடுத்துக்கிட்டா இல்லையா, பக்தி எனக்கூடிய டாபிக்ல வந்து எல்லாருமே எழுதியிருப்பாங்க. அந்த வியாக்கியானத்தை படிச்சுட்டு அதுல இருக்கக்கூடிய சாராம்சம் தான் நம்ம இந்த இடத்துல பொருளுரையா படிக்கிறோம். அந்தந்த பதங்களுக்கு சம்பந்தப்பட்ட அந்த வார்த்தைகளை கொண்டு. சோ இந்த இடத்துல மெயினா பக்தியை கொண்டுன்னா பக்திக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடியது எல்லாமே இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் அவர்கள் வந்து எழுதுவதற்கான மார்க்கம் கிடைச்சிருக்கு. இன்னொன்னும் அவருடைய ஸ்பீச்ல வந்து அவர் சொன்னது, அவர் எப்பவுமே வந்து இந்த பொருளுரை எழுதும் பொழுது அவர் எழுதுவதாக என்றைக்கும் கருதவில்லை என்றுதான் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ உட்கார்ந்து கொண்டு பகவானை எண்ணிக்கொண்டு அவர் இந்த வியாக்கியானத்தை எழுதுவாராம். படிக்கிறது கண்டிப்பா படிச்சிருக்கணும். ஆனா எழுதும் பொழுது இந்த பதத்திற்கு என்ன பொருள் எழுதினா என்பது பகவானுடைய அருள் வந்து கிடைக்க பெறும் பொழுது அதன் பிரகாரம் அவர் எழுதுவாராம். அப்ப அவர் அந்த ப்ரூஃப் ரீடிங் கூட பண்ண மாட்டார். அவர் ஜஸ்ட் சொல்லுவாரு, அடுத்தவங்க எழுதிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரிண்ட் ஆகி வந்த பிறகுதான் அவர் வந்து அந்த பர்டிகுலர் பதத்துக்கு அவர் என்ன எழுதியிருக்காருன்றதே வாசிப்பாராம். சோ அப்படிப்பட்ட நிலையில தான் ஒரு தூய பக்தர் என்பவர் இருப்பார் என்பதை நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ பெர்ஃபெக்ஷன் இன் டிவோஷனல் வந்து ஒன்லி இந்த பியோர் டிவோட்டி கிட்ட தான் வரும். உத்தம அதிகாரி கிட்ட தான் அவங்களால அதை வந்து அடைய முடியும். மத்தியம அதிகாரிக்கு இன்னும் வந்து அந்த இதுல வந்து ப்ராக்ரஸிவால தான் இருப்பார். அவர் வந்து முழுமை பெறாதவர் அந்த பர்ஃபெக்ஷன்ல பக்குவத்துல வந்து என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஆனா அவங்களுக்கு எது கரெக்ட் எது ராங்ன்றது எல்லாமே நல்லா தெரிய வரும். ஸோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து வல்லமை அதாவது இந்த புலமை பெற்றிருப்பார்கள் இந்த இதுல. ஸோ பிலாசபில வந்து அவங்க பெர்ஃபெக்டா தான் இருப்பாங்க. ஆனா எல்லாத்தையுமே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ இதை நாம அந்த வேறுபாடை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மத்தர்மோ ந குண. இப்ப நாம இந்த 19, 20 வந்து எதை பற்றி படிக்க போறோம்னா, பக்திக்கு வந்து நாம வந்து இந்த பகவானை எப்படியெல்லாம் நினைச்சுன்று நாம வந்து பக்தி வந்து பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி 19, 20வது ஸ்லோகங்கள்ல வந்து பக்தியை பற்றி நல்லா மேன்மையா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அததான் நாம இந்த இடத்துல வாசிக்க போறோம். மத்தர்மனோ குணரேதை பரிசம் சுத்த ஆசய புருஷ்யாங்யாசம் ஏதி ஸ்ருதமாத்திர குணாமிமாம். மத்தர்மேன என் பக்தரின் குண இயல்புகளுடன் ஏதைகி இந்த பரிசுத்த முழுதும் தூய்மை அடைந்து ஆசைய உணர்வு நிலை அப்படின்னா கான்சியஸ்னஸ் வந்து தூய்மை அடைஞ்சிருக்கணும். அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் விடுபட்டு இருக்கணும் இல்லையா. புருஷ்ய ஒரு மனிதரின் ஆக்ஞாசா உடனடியாக அப்யேதி அணுகுதல் ஸ்ருத கேட்பதால் மாத்திர எளிமையாக குணம் தன்மை நிச்சயமாக மாம் என்னை. சோ இப்போ மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரி ஷீல பிரபுபாதாக்கு ஜெய். சோ ஒருவர் இந்த மனோவாக்கு காயம் கடந்த இயல்புகளுடன் அப்படின்னா மனவாசகம் கடந்த இயல்புகள் என்று பொருள் இல்லையா. அப்படின்னா மனசு என்னெல்லாம் சொல்றதோ அதற்கேற்ற மாதிரி ஆடாம மனசை வந்து பக்குவப்படுத்தி இருக்கக்கூடிய நிலை இல்லையா. அதுதான் வந்து மனோவாக்கு காயம் கடந்த என்ற இயல்புகள் முழுதும் தகுதி பெற்று அவரது உணர்வு நிலை முழுவதும் தூய்மை அடைந்த பொழுது அப்படின்னா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை வந்து ஒரு பக்தர் வந்து அடையும் பொழுது அவர் என் பெயரை கேட்பதன் மூலமே, பகவானுடைய நாமத்தை கேட்பதன் மூலமே அல்லது என் தத்துவ குணங்களை கேட்பதன் மூலமே
அதாவது பகவான் அவருடைய லீலைகள், அவருடைய செயல்பாடுகள், சோ அதனால் விளைந்ததில் எல்லாம் கேட்கும் பொழுது அவர்கள் வந்து ஈஸியா வந்து அட்ராக்ட் ஆயிடுவாங்க, அதாவது ஈர்க்கப்பட்டு விடுகிறார்கள். அப்படின்னா அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு போகும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தரே அவருக்கு வந்து கண் முன்னாடி காட்சி தருகிறார் என்று பொருள். இந்த தூய பக்தி நிலையை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்று பொருள். இந்த அறிவுரையின் தொடக்கத்தில் பகவான் அவருடைய அன்னையிடம் மத்குண ஸ்ருதி மாத்திரேன அப்படின்னு சொல்லியிருக்கார். மத் அதாவது பாத்தீங்கன்னா மத் குண ஸ்ருதி மாத்திரேன, அதாவது ஐ திங்க் அதுல இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. மத் குணரேதை இல்லையா, மாத்திரேன. சோ பரமபுருஷ பகவானின் பெயர், அதாவது அவருடைய தன்மை குணங்கள் இல்லையா. ஸ்ருதி என்றால் அதாவது பெயர், பேசுறது இல்லையா, வடிவம், அவனுடைய ரூபம் முதலியவற்றை கேட்ட ஒருவர் உடனே கவரப்படுகின்றார் என்று விளக்கினார். வேறுபட்ட புனித நூல்களில் பரிந்துரைக்கப்பட்டது போல, அதாவது நிறைய ஸ்பிரிச்சுவல் இதிலெல்லாம் பார்க்கும் பொழுது ஒருவர் விதிகள், ரூல்ஸ் இல்லையா, ஒழுங்குமுறைகள், ரெகுலேஷன் பின்பற்றுவதால் எல்லாம் கடந்த தத்துவ இயல்புகளுடன் முழுதும் தகுதி அடைகிறார். அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த உணர்வுகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிலாசபியை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவத்துக்கு வந்திருப்பாங்க. உள்ளதை உள்ளபடி வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அத்தகைய ஞானத்தை பெறக்கூடிய அந்த தகுதியை வந்து அவர் அடைந்திருப்பார். மேலும் நம்ம மண்ணுலக தொடர்பால் சிற்சில தேவையற்ற குணங்களை வளர்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா. மண்ணுலகத்துக்கு வந்ததுனால நாம் இந்த பௌதிக குணங்களையும் நாம வளர்த்து கொண்டிருக்கிறோம். மேற்சொன்ன முறையை பின்பற்றுவதால் நாம் அந்த மாசிலிருந்து விடுபடுகிறோம். அப்படின்னா இந்த மண்ணுலக தொடர்பால் ஏற்படக்கூடிய தேவையற்ற குணங்கள் எல்லாமே மாசுதான் இல்லையா. காமம், குரோதம், லோபம் இல்லையா, அதுக்கப்புறம் மோகம், அடுத்து வந்து மத மக்ஷரம், இந்த 6மே வந்து தேவையற்ற குணாதிசயங்கள். அப்படிப்பட்ட அதெல்லாமே மாசுக்கள் தான், இந்த ஆத்மா மீது படிந்திருக்கக்கூடிய மாசுகள். அவை எல்லாவற்றிலிருந்து நாம விடுபடுகின்றோம். முந்தைய பதத்தில் விளக்கப்பட்டது போல எல்லாம் கடந்த இயல்புகளை வளர்க்க ஒருவர் பிழைப்பட்ட இயல்புகளிலிருந்து விடுபட வேண்டும். இதே சேம் அந்த மேல சொன்ன கான்செப்ட் தான். இந்த பௌதீக கலங்கங்களிலிருந்து நாம வந்து அது எல்லாமே ஒரு பிழைக்கு தான் வந்து வழி கொடுக்கும் இல்லையா. ஒரு தவறு செய்வதற்கான மார்க்கத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். பேராசை கொண்டவர்கள் தவறு கண்டிப்பா இழைப்பார்கள் இல்லையா. காமம், லோபம் இல்லையா, எனக்கே வேண்டும். லோபம் என்பது எல்லாம் என்னால் செய்யப்படும் இல்லையா. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் யாருன்னாக்கா துரோணாச்சாரியா தான். துரோணாச்சாரியார் வந்து தன்னுடைய பிள்ளைக்கு சேஃப்டி பண்ணி வைக்கணும்னு நினைச்சார் இல்லையா. அவருக்கு இந்த இடத்துல கூட ஒரு மந்திரங்கள் சொல்லப்பட்டு ஒரு சேஃப்டி கவசத்தையும் அவர் கொடுத்திருந்தார் இல்லையா. தன் பிள்ளை வந்து எந்த ஒரு அந்த இதுல வந்து அவர் வந்து ரட்சிக்கப்படணும்ன்றதுக்காக அநேக மந்திர ஜபங்கள் சொல்லி அவனுக்கு வந்து எப்பொழுதுமே ரட்சணை உண்டு. சோ அந்த அளவுக்கு அவருக்கு மகன் மீது இருக்கக்கூடிய அதாவது மோகத்தினால் லோபம், இப்படி அதனால ரட்சணை நம்ம பிள்ளைகளுக்கு நாம ரட்சணை கொடுப்போம்னு நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. நாம மட்டும்தான் ரட்சணை கொடுப்போம். 100% நாம ரட்சணை கொடுக்கறது கிடையாது. அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கார். அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அவர்களுக்கு நல்ல மார்க்கத்தில் எடுத்துட்டு போக வேண்டியது கடமை. அவர்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது தவிர்த்து நமக்கு வேற எந்த இதுவுமே வந்து நமக்கு ரோல் கிடையவே கிடையாது. அவர்களும் அவரவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவர்களும் தங்களுடைய செயல்களில் வந்து ஈடுபடுகிறார்கள் இல்லையா. சோ அந்த மாதிரி நம்ம வந்து இதுல வந்து நாம செய்யறோம் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் என்னைக்குமே வரக்கூடாது. அதனாலதான் எல்லாம் கடந்த இயல்புகள் என்றால் இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை கடந்த இயல்புகளை வளர்க்க வேண்டும். ரஜோகுணத்தை கடக்க வேண்டும், தமசி குணத்தை கடக்க வேண்டும். சத்வம் என்பதும் இன்பத்தை எதிர்பார்க்க வல்லது இல்லையா. அதையும் நாம வந்து விடணும். எதிர்பார்ப்புகளே இருக்கக்கூடாது பேசிக்கலி. அப்படி இருந்தால் ஒருவர் பிழைப்பட்ட இயல்புகள்னா காமத்தால் ஏற்பட்ட இயல்பு, குரோதத்தால் ஏற்பட்ட இயல்பு, லோபத்தால் ஏற்பட்ட இயல்பு இல்லையா. அதே மாதிரி பேராசையால் ஏற்பட்ட இயல்பு, அடுத்து வந்து மத அகங்காரத்தால் ஏற்பட்ட இயல்பு, மக்ஷரத்தால் ஏற்பட்ட அப்படின்னா பொறாமையால் ஏற்பட்ட இயல்பு, இவற்றிலெல்லாம் வந்து அவர்களால் விடுபட வேண்டும். சோ இதை செய்வதால் இதை நாம கண்டிப்பாக விடுபட முடியும். எல்லாம் கடந்த இயல்புகளை வளர்த்தோம் என்றால் இந்த 6 விதமான செயல்களால் ஏற்படக்கூடிய இயல்புகளிலிருந்து நாம சுலபமாக விடுபட முடியும்.
சோ இதெல்லாம் வந்து நம்ம விடுபடுறதுக்கு வந்து ஆன மார்க்கம். இதை விடுபட்டா நாம தூய பக்தி சேவையில நம்மளால தொடர்ந்து செல்ல முடியும் என்று அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. யதா வாதரதோ கிரானம் ஆவங்கிருதே கந்த ஆசயாத் ஏவம் யோகரதம் சேத ஆத்மானம் அவிகாரியத். யதா போல வாத காற்றில் ரத தேர் கிரானம் முகரும் புலன் ஆவங்கிருதே பிடிகள் கந்த நறுமணம் ஆசையாத் மூலத்திலிருந்து ஏவம் அதுபோல யோகரதம் பக்தி தொண்டில் ஈடுபட்டு சேத உணர்வு நிலை ஆத்மானம் பரமாத்மா அவிகாரி மாறாத யத் எந்த. இதே மாதிரி ஒரு ஸ்லோகத்தையும் நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு மனிதன் ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலை ஏற்க செல்லும் பொழுது அது எவ்வாறு இருக்கின்றது என்றால், அந்த பழைய உடல்ல என்னென்ன அதாவது சூக்ஷ்மமான நிலையில இருந்து கொண்டு செய்த காரியங்கள் இல்லையா, அந்த கர்ம பலன்களை எல்லாம் அவன் தாங்கி செல்கின்றான். அந்த உடல்ல இருக்கும் பொழுது அவன் என்ன இயல்புல இருந்தானோ அந்த இயல்பை கடைசியில என்ன இயல்புல இருக்கானோ அது அப்படியே வந்து வேறொரு உடலுக்கு அவன் தாங்கி செல்கிறான். மாதாஜி, எஸ், அந்த உணர்வுகளை தான் மாதாஜி எடுத்துட்டு போறாங்க. அந்த உடல்ல இந்த இது சூட்சும உடலையும் கொண்டு போறது இல்லைல்ல மாதாஜி? சூக்ஷ்ம உடல் கண்டிப்பா இருக்கும். சூக்ஷ்ம உடல் வந்து சூக்ஷ்ம உடல் எப்பொழுது வந்து விடுபடும்னா, நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுதுதான் அது இங்கேயே விட்டுடும். அதாவது சுதந்திரம் அடையக்கூடிய நிலையில போகும் பொழுதுதான் நம்ம வெறுமனே ஆத்மா மட்டும்தான் வந்து பகவான்கிட்ட போறது. எது வரைக்கும் நமக்கு மறுபிறவி என்பது இருக்கின்றதோ அது வரைக்குமே அந்த ஆத்மாவோட முதல் லேயரா இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம உடல் அப்படியேதான் இருக்கும். அது இருந்தா தானே மாதாஜி உங்களுக்கு வந்து அதாவது என்னது பழைய கர்ம வினை இருக்கும். பிளஸ் வந்து அந்த பழைய அதாவது பிறக்கும் பொழுது இருந்த குணம் பிறவி குணம்பா அப்படின்னு நம்ம திட்டுறோமா இல்லையா? ஒருத்தருடைய அடமென்சி பார்த்துட்டு அவனுக்கு பிறவி குணம்னா போன ஜென்மத்துல கூட அவன் அப்படிதான் இருந்திருப்பான். ஆமா, அதேதான். சோ அதனால அவன் வந்து மாற்றத்துக்கு வரணும்னா இந்த பிரபஞ்சத்துல வந்த பிறகு அவன் வந்து ஒரு வேறுபட்ட சூழலைக்கு வந்தால் ஒழிய அவனாக அது உணர்ந்து இது தவறு என்று உணரும் பொழுதுதான் அவன் விட முடியும் இல்லையா? ஒரு ஜீவன் தவறுகளை இழைக்கின்றான் என்றால் அவனே திருந்தி அவனே அதை வந்து விட்டால் ஒழிய அந்த குணங்களை அவனை விட்டு கண்டிப்பா போகாது. நாம் என்னதான் நம்ம பயிற்சி செஞ்சா கூட நம்ம சொன்னா கூட வந்து அது ஏறவே ஏறாது. பிறவி குணத்தை வந்து விடணும்ட்டு இது நல்ல குணம் இல்லை என்று அந்த ஜீவன் வந்து உணர்ந்து அதை விட்டால் ஒழிய அந்த குணம் அவனிடத்தில் எப்பொழுதுமே குடிக்கொண்டிருக்கும். அது போலதான் காற்றாகிய தேர், அதாவது காற்று வந்து இந்த இடத்துல தேர் மாதிரி சொல்லப்பட்டு, ஏன்னா தேர் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகரும் இல்லையா? அதே போலதான் காற்றும் வந்து அதாவது கடந்து செல்லக்கூடியதான், ஃப்ளோ இல்லையா, அடிக்கிறது நறுமணத்தை. எந்த இடத்துல என்ன நறுமணம் இருக்கோ அது அப்படியேதான் அந்த காற்று வந்து தாங்கி செல்லும். அதன் மூலத்திலிருந்து இல்லையா நல்ல வாசனையா ஒரு பிசிபெல்ல பண்ணா எப்படி அந்த பக்கத்து அதாவது என்ட்ரி ஆகும் பொழுதே நல்ல ஸ்மெல் வரும். இல்ல ஒரு புலாவ் பண்ணாலும் நல்ல ஸ்மெல் வருதா இல்லையா? அது எப்படி வருது? அந்த அரோமா இல்லையா, அந்த நறுமணம் என்பது காற்றுல வந்து தாங்கி செல்கிறது. அது போல அதன் மூலத்திலிருந்து தாங்கி வந்தது எங்கிருந்து வருதோ சோர்ஸ் இல்லையா, அந்த நறுமணம் எங்கிருந்து வருதோ அந்த இடத்துல இருந்து அது தாங்கி வருகிறது. உடனே நுகரும் புலனை கவர்வது போல நமக்கு நாசி இல்லையா, அத ஸ்மெல்லு நம்ம பண்றோம் இல்லையா? அது போல பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து ஈடுபடும் ஒருபவர் இல்லையா, அதாவது பக்தி தொண்டில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் எல்லா இடத்திலும் சமமாக இருக்கும் முழுமுதற் கடவுளை அடையும். அப்படின்னா அந்த பக்தர் வந்து எல்லா ஜீவன்களிலுமே இறைவன் குடிகொண்டிருப்பதை வந்து அவனால காண முடியும். பேசிக்கலி அது எப்போ அதனுடைய பாவத்தை அவங்க எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா கருணை உள்ளம் கொண்டு வெளிப்படுத்துவார்கள். ஒருவருடைய ரூபத்தை கண்டு அவர்கள் வந்து அவமானப்படுத்த மாட்டார்கள், வெறுக்க மாட்டார்கள், ஒதுங்கி போக மாட்டார்கள். ரூபம் கொண்டு பிசிக்கல் அட்ராக்ஷன், ஒருத்தர் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்காங்கன்றதுக்காக அவங்க கிட்ட போய் பேசுறதும், ஒருத்தர் பார்க்கறதுக்கு அருவருப்பா இருக்காங்கன்றதுக்காக அவங்கள வந்து வெறுத்து ஒதுக்குறதும் இப்படிப்பட்ட சுபாவம் அவர்களிடத்து இருக்காது. கண்டிப்பா எல்லா ஜீவன்களையுமே ஒரே நிலையில் இவனுக்கு ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி அவனுக்கு லோயஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஜீவன்கள் அனைத்தும் இயங்கிக் கொண்டிருப்பது யாரால் என்றால் அந்த பரமாத்மா வந்து எல்லா ஜீவன்களிலுமே வந்து கூடிக்கொண்டிருக்கிறார். இஸ் த நோயர் ஆஃப் ஆல் பாடிஸ் இல்லையா, எல்லா உயிர் வாழிகளை பற்றியும் அறிந்தவர் எல்லாம் வல்ல இறைவன். இஸ் த சுப்ரீம் சோல் இல்லையா, சூப்பர் சோல் அப்படின்னு நம்ம வந்து 13வது அத்தியாயம் கஷேத்திர விபாக யோகத்துல படிக்கிறோம் இல்லையா. அனைத்து கஷேத்திரங்களையுமே அறிந்தவர் எல்லாம் வல்ல இறைவன். நாம இந்த ஒரு கஷேத்திரத்தை அறிவதற்கு நாம முயற்சி பண்ணுவதற்கு வழி இருந்தாதான், இல்லைன்னா இது கஷேத்திரம் என்றே தெரியாம நாம
வாழ்ந்து மடிந்து மீண்டும் ஒரு ஜென்மத்தை நாம எடுத்துட்டு வருவோம் இல்லையா? தோட்டத்தில் உள்ள பூக்களிலிருந்து இனிய நறுமணத்தை சுமந்து வரும் காற்று உடனே நுகரும் புலனை நாசியை வந்து கவர்வது போல பக்தியுடன் நிறைந்த ஒருவரின் உணர்வு நிலை, அதாவது பக்தியில திளைத்திருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய நிலை, உணர்வு நிலை, கான்சியஸ்னஸ் எப்படி இருக்கும்னா, உடனே பரமாத்மா தோற்றத்தில் எங்கும் இருக்கும் ஒவ்வொரு உயிரினத்தின் மனதில் இருக்கும் பரமபுருஷ பகவானின் உன்னத நிலையை பிடிக்க முடியும். அப்படின்னா அவங்களால வந்து அதை வந்து ஹோல்ட் பண்ண முடியும். எஸ், இந்த ஜீவன்ல பகவான் இருக்கிறார் என்பதை வந்து உணர்ந்தறியக்கூடிய பக்குவத்தை அவர்கள் வந்து பெற்றிருப்பார்கள். பரமபுருஷ பகவான் சேத்தஜ்ஞன், இந்த உடலுக்குள் இருப்பவர் என்று பகவத்கீதையில் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் அவர் ஒரே சமயத்தில் ஒவ்வொரு பிற உடலிலுமே இருப்பதால் இல்லையா, உடலிலும் இருக்கிறார். தனிப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட உடலில் மட்டும்தான் இருக்கார். இப்பதான் உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, இந்த செகண்டரி உரிமையாளர் நாம் எல்லாருமே இந்த உடலுக்கு. ஆனா பகவான் அவர்தான் முதன்மை உரிமையாளர் எல்லா ஜீவன்களையும். அதாவது அற்பமான எறும்புல கூட பகவான் இருக்கிறார் இல்லையா. எறும்பிலிருந்து பிரம்மா வரைக்குமே பகவான் எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மாவாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஜீவன்களுடைய ரூபம்தான் வேறே ஒழிய அந்த ஜீவன்கள் இருக்கக்கூடிய அந்த இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பரமாத்மா என்பது ஒருவர் தான் என்பதை உணரக்கூடிய பக்குவம். ஆயினும் பரமாத்மா சமமாக எல்லா இடத்திலுமே இருக்கிறார் இல்லையா, அனைத்து இடங்களிலுமே இருக்கிறார். ஆனால் மாற்றப்படாதவர் அல்லது அவிகாரி என்று அழைக்கப்படுகிறார். ஸோ he will never change. அதாவது அப்படின்னாக்கா எல்லா இடங்களிலுமே இருக்கிறார். அவரை அந்த இடத்தை விட்டு நம்ம வந்து பரமாத்மா இருந்தாதான் அந்த ஜீவனை இயங்க முடியும். அவர் இல்லை என்றால் அந்த ஜீவன் வந்து இயங்க முடியாது இல்லையா. அவர் மாறினால் அந்த ஜீவனும் வந்து தவறி விழ வேண்டியதுதான் இல்லையா. அந்த விதத்துலதான் அவர் மாற்றப்படாதவர் என்று சொல்லப்படுகிறது. கிருஷ்ண உணர்வில் முழுதும் நிறைந்திருக்கும் தனிப்பட்ட ஆத்மா பரமாத்மாவின் இருப்பை புரிந்து கொள்ள முடியும். பக்தாயா மாம் அபிஜானாதி, இந்த ஸ்லோகம் கூட உண்டு. கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டில் நிறைந்த ஒருவர் பரமபுருஷ பகவானை பரமாத்மாவாகவோ அல்லது உயர்வானராகவோ புரிந்து கொள்ள முடியும் என்று பகவத்கீதையில வந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது இல்லையா. பக்தாயாம் அபிஜானாதி இல்ல, சொல்லுங்க யாராவது ஒருத்தர் இந்த ஸ்லோகம் தெரிஞ்சா. எனக்கு டக்குன்னு வரல. எத்தனாவது ஸ்லோகம் அது ஆக்சுவலி? $18.55 verse, 54 verse. Database. भक्तायाम अभिजानाति यावन्यच्छामि तत्त्वतः ततो मां तत्त्वतो ज्ञात्वा विशते तत् अनन्तरम् இல்லையா. So one can understand me as I am. அதாவது என்னை நான் எவ்வாறு இருக்கின்றேன் என்பதை ஒருத்தர் வந்து புரிந்து கொள்ள முடியும். அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அந்த நிலையில எவ்வாறு உணர முடியும்? ஒன்லி பை த டிவோஷனல் சர்வீஸ். அதாவது பக்தி தொண்டின் மூலியமா மட்டும்தான் பகவானை உள்ளபடி உணர முடியும் என்று பகவானே ஸ்வயம் இந்த ஸ்லோகத்துல எடுத்துரைக்கிறார். அண்ட் வென் ஒன் இஸ் ஃபுல் ஆஃப் கான்சியஸ் ஆஃப் மீ இல்லையா, அவ்வாறு ஒருவர் வந்து என்னை வந்து உணரக்கூடிய பக்குவத்தில் அந்த பக்தி செயலால் வந்து அடைய பெறும் பொழுது he can enter into the kingdom of God. அவர் வந்து கோலோகம் வைகுண்டத்திற்கு வந்து செல்வதற்கு வந்து தகுதி பெறுகிறார் என்று அழகாக எடுத்துரைக்கப்பட்ட தத்துவத்தக அப்படிங்கிற தத்வா என்றாலே உண்மை இல்லையா. அப்படின்னா நித்திய உண்மை, எந்த காலகட்டத்திலுமே உண்மை இல்லையா. அதாவது பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சரா இருக்கக்கூடிய இந்த மிருத்திலோகத்திலுமே அது உண்மைதான், அந்த பரலோகத்திலுமே அது உண்மைதான் இல்லையா. அதனால நம்ம எங்கேயுமே காலத்திற்கும் மாற்றம் அடையாது இருக்கக்கூடியதுதான் தத்துவம் என்று சொல்லப்படும். சோ எந்த சூழ்நிலையிலுமே அது தத்துவம் தான். சத் என்பது இந்த உலகத்துல வந்து சத் என்று சொல்வோம் இல்லையா. ஏன்னா தற்காலிகமான நிலையில டைனமிக்கா வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அது சத்தியமாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் பிறகு அது தோணும் நாம நினைக்கும் பொழுது அது இல்லாத பொழுது நாம அதை வந்து சத்திய அசத் என்ற நிலைக்கு சென்று விடுகிறது. அப்படின்னா
இருக்கிறது. காஸ் அந்த எஃபெக்ட் இல்லையா, அதாவது காரணம் மற்றும் விளைவு அப்படிங்கிற அந்த இது கண்ணோட்டத்திலிருந்து நாம பார்க்கின்றோம். ஓகே, சோ தத்துவம் என்றாலே எப்பொழுதுமே இருக்கக்கூடியது, அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, கோயில்களில், அதாவது இந்த ஸ்லோகம் படிச்சுட்டேன் நானு முடிச்சிட்டேன்ல, இது பக்தயா முடிச்சாச்சு. அகம் சர்வேஷு பூதேஷு பூதாத்மாவஸ்திதா சதா சமவஜ்ஞாய மாம் மர்த்தயா குருதேதா விடம்பனம். அகம் நான், சர்வேஷு எல்லாவற்றிலுமே, பூதேஷு அதாவது உயிர் வாழிகள் இல்லையா, பூதாத்மா எல்லா உயிரினங்களிலும் உள்ள பரமாத்மா, அவஸ்தித அமைந்து, சதா எப்பொழுதும், தம் அந்த பரமாத்மா, அவஜ்ஞாய புறக்கணித்தல், மாம் என்னை, மர்த்தையா அதாவது ஆளும், அதாவது மர்த்தையாம் ஆளும் மனிதன், குருதே நிகழ்ந்தும், அர்ச்சா தெய்வ வழிபாட்டின் விடம்பனம் போலியானது. இப்ப நாம படிக்க போறது இந்த 21வது ஸ்லோகத்திலிருந்து 24வது ஸ்லோகங்கள் நமக்கு ஏற்படக்கூடிய பக்தி பாதையில் ஏற்படக்கூடிய தடைக்கற்கள், அதனுடைய காரணங்கள் என்னென்ன படிப்போம் இல்லையா. நமக்கு விருப்பு வெறுப்பு இதெல்லாம் இருக்கிறது எல்லாமே பக்தியில நமக்கு தடைக்கற்கள் தான். ஏதாவது ஒன்று விரும்பினால் அதை அடைந்தே தீரணும், அடையவில்லை என்றால் கோபம், அதுக்கப்புறம் வெறுப்பு இல்லையா, அதன் மேல ஒரு ஈடுபாடற்ற நிலை, இப்படியெல்லாம் நம்ம எடுத்துட்டு போறோம். மனசுதான் இதற்கு மூல காரணமே. அந்த மனசை நாம கண்டிப்பா பக்குவப்படுத்தணும், இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இல்லையா. அதை பத்தி தான் இப்ப நம்ம இந்த 21வது ஸ்லோகத்துல இருந்து 24வது ஸ்லோகம் வரைக்கும், அதனால்தான் அந்த 24வது ஸ்லோகம் வரைக்கும் உங்களை வாசிக்க வச்சேன் நானு. சோ நாம தெரிஞ்சுக்கணும். நான் பரமாத்மாவாக, இப்ப பகவான் சொல்கின்றார் கபில தேவர், ஒவ்வொரு உயிரினத்திலும் இருக்கின்றேன். சோ நாம் எல்லாம் இயங்கின்னு இருக்கிறதே அவர் இந்த ஹிருதயத்துல இருந்து கொண்டு இந்த ஜீவாத்மாவை இயக்கி கொண்டிருக்கிறார். பகவான் இந்த ஜீவனில் இல்லை என்றால் நாம் இயங்க முடியாது, ஒரே ஒண்ணு கூட நம்ம செய்யவே முடியாது. அப்ப நாம இயங்கிக் கொண்டிருப்பது அவருடைய கருணையால். அதனால நான் செய்கின்றேன், எல்லாம் நான் படைத்தேன், எல்லாம் என்னுடையது இல்லையா, அப்படிங்கிற அந்த உணர்வு நாம கண்டிப்பா எடுத்துட்டு வரவே முடியாது. பிலாசபில பார்க்கும் பொழுது, பௌதிகத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது நான் செஞ்சேன், இதை செஞ்சேன், அதை செஞ்சேன் எல்லாம் சொல்றது ஓகே. ஆனா ஆன்மீக தளத்திலிருந்து நாம் நோக்கினால் நாம் எதையும் செய்வது கிடையாது. இங்கே செயல்பட வைக்கப்படுகின்றோம் என்பதை முதல்ல நாம் இயக்கப்படுகின்றோம். எவ்வாறு, அதாவது பகவான் எல்லாரையுமே இயங்க வச்சுட்டு இருக்காரு இந்த இடத்துல. சோ ஒரு செயல் நாம் செய்கின்றோம் என்றால் எந்த குணத்துல இருக்கோமோ அதற்கேற்றவாறு செயல்பட வைக்கிறதும் இல்லாமல்ல இறைவன் தான் இல்லையா. முதல்ல அப்ரூவலே அவர்கிட்ட இருந்து வந்தாதான். சோ குணாதிசயம் மோசமான குணாதிசயமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள நமக்கு ஒரு தடைக்கல்லா பகவான் நமக்கு நன்மை கொடுக்கணும்னு நினைப்பார், கால தாமதம் செய்வார். எல்லாமே நடந்தாலுமே அதையும் மீறி நம்முடைய ஆசை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் நாம தவறுகள் இழைக்கக்கூடியவர்கள் தான். ரஜோ மற்றும் தாம்சிக் குணத்துல செயல்படும். அட்லீஸ்ட் சத்வத்துல நிலை கொள்ளும் பொழுதாவது நாம அத்தகைய தவறுகளை வேறுபாடு கண்டறிந்து எந்த செயல் எப்படி செய்யணும்ன்ற அந்த வேறுபாடை காணக்கூடிய பக்குவம் கண்டிப்பாக கொடுக்கிறார். சோ இப்படி பரமாத்மாவுடைய அப்ரூவல் இல்லாம நாம் எந்த செயலுமே செய்யறது கிடையாது. நாம் வெறுமனே எந்திரம் தான். இங்கே we are all puppets இல்லையா. அவருடைய கையில நாம ஒரு பொம்மை போலதான் நாம் இந்த இடத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை நாம கண்டிப்பா உணரணும். அதை உணர்ந்தாலே இங்கே நாம் எதையும் படைப்பது கிடையாது, இங்கே நாம் எதையும் செயல்படுவதும் நாமளா செய்யறது எதுவுமே இல்லை இந்த இடத்துல அப்படிங்கறத நன்னா தெரிஞ்சுக்க முடியும். எல்லாம் நம்மள பகவான் செயல்பட வைக்கிறார் என்பதை முதல்ல நாம உணர வேண்டும். எவராவது எங்கும் அந்த பரமாத்மாவை புறக்கணித்து அல்லது மதிக்காமல் கோவிலில் உள்ள தெய்வத்தை வழிபடுவதில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டால் அது போலியாகும், அது டிராமாட்டிக் இல்லையா. அப்படின்னா இது கனிஷ்ட அதிகார நிலையில இருக்கக்கூடிய தன்மை இல்லையா. எல்லா இடத்துலயுமே கடவுள் இருக்காருன்னா காட்டுன்னு கேட்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு இன்னும் அந்த பக்குவம் வராது. அனைத்திலுமே இறைவனை காணக்கூடிய பக்குவத்தை அடையணும் தான் ஒவ்வொரு ஜீவனுமே முயற்சி இருக்கணும் இல்லையா. ஆனா அத்தகைய நிலையை கடந்து செல்வதற்கு ஒரு குரு அனுகிரகம் என்பது நமக்கு தேவை. இதை நாம் நிறைய இடங்கள்ல படிச்சுட்டே வரும். ஏன்னா வழி நடத்துதல் இல்லாம நாம முன்னேற்ற பாதையில செல்ல முடியாது. சோ எவராவது எங்கும் அந்த பரமாத்மாவை, அதாவது எல்லா இடத்துலயுமே பரமாத்மா இருக்கிறார் என்பதை உணராமல் அதை புறக்கணித்து அதற்கு ஒரு வேல்யூவும் கொடுக்காம, அப்படின்னா ஜீவன்களாக இருந்து நம்ம முன்னாடியே நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா. அவங்கள நாம ஏற்றத்தாழ்வுகளோட நடத்துறது, அவங்களுக்கு அவர்களை பற்றி அவதூறு போடுறது, அவங்களுக்கு துன்புறுத்துறது, இது எல்லாமே பேசிக்கலி வன்முறை, வயலன்ஸ் கண்டிப்பா செயல்படவே கூடாது. சோ ஆன வரைக்கும் அஹிம்சையை நம்ம பரிபாலிக்க ஒன் ஆஃப் த
ஞானங்கள்ல 20 ஞானம் 18 இல்லையா, நம்ம நேற்று படிச்சதுலயும் பார்த்தோம் 18ல இருந்து 20. சோ அமானித்வம் அடம்பித்வம் இல்லையா. சோ அந்த ஸ்லோகங்கள்ல 18 பொருட்களை வந்து ஞானமாக பகவான் அறிவித்திருக்கிறார். அதாவது 13வது அத்தியாயத்துல 8வது ஸ்லோகத்திலிருந்து 12வது ஸ்லோகத்தை கண்டிப்பா வாழ்க்கையில ஒருத்தர் படிச்சுதான் ஆகணும். எதெல்லாம் ஞானம் என்று பகவானிடத்துல கொடுத்திருக்கார். ஒருத்தர் நம்மளை அவமதித்தாலுமே அதை நாம பொறுத்து கொள்வதற்கு நாம கண்டிப்பா பழகி கொள்ளணும். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி, ஹியூமிலியேஷன் இல்லையா. அந்த ஹியூமிலியேஷனை வந்து நம்ம வந்து மனசுல வந்து அந்த வெறுப்பை வந்து வளர்த்து கொள்ளக்கூடாது அவர்கள் மீது. இது நம்முடைய கர்ம பலன் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா. சிம்பிள்னஸ், இந்த எல்லாமே வந்து ஹம்பிள்னஸ், இதெல்லாம் வந்து டிவைன் குவாலிட்டிஸா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஞானமாக அறிவித்திருக்கார். டாலரன்ஸ் இல்லையா, பொறுமை. பொறுமை என்பது மிக மிக முக்கியமான ஒரு பதம். சோ இதெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல அதாவது புறக்கணித்தல் அல்லது மதிக்காமல் ஒருத்தரை வந்து இக்னோர் பண்றது, இல்லைன்னா வந்து அதாவது மதிப்பில்லாம். இது நாத்திகவாதிகள், கடவுள் எங்க இருக்கான் அப்படின்னு பேசுறாங்க இல்லையா, மேடை போட்டு பேசக்கூடியவர்கள், அவங்க எல்லாருமே இந்த கேட்டகரி, அசுர இயல்புகளை கொண்டவர்கள். கோவிலுள்ள தெய்வத்தை, இது வந்து கனிஷ்டா, கோவிலுள்ள தெய்வத்தை வழிபடுவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுதல். வெறுமனே கோயில்ல மட்டும்தான் கடவுள் இருக்கார், வேற எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிற அவங்களுடைய உணர்தல், அது பேஸ் லெவல் இல்லையா. அது போலியாகும். அது வந்து இட் இஸ் நாட் த ரியலிஸ்டிக் ரியலைசேஷன் இல்லையா. உண்மையான உணர்தல் கிடையாது. கடவுளை பற்றியான உண்மையான உணர்தல் எல்லாவற்றிலுமே எங்கேயுமே வந்து பகவானை நோக்கக்கூடிய பக்குவத்தை பெறுபவர்கள் தான் வந்து உண்மையான உணர்தலை வந்து பெற்றிருக்கிறார்கள். மிச்சம் பேர் வந்து ப்ரோக்ரஸிவா இருக்கலாம், சில பேர் வந்து இன்னும் அந்த கீழான அந்த நிலையில தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து போலியான ஒரு இது, அங்கே பக்தி இருக்காது. கடவுளை ஐடென்டிபிகேஷன் பண்றதுல மட்டும்தான் நம்முடைய முயற்சி இருக்கும். தூய்மை அடைந்த உணர்வில், அதாவது நம்ம பியூரிஃபைடா இருக்கக்கூடிய அந்த கான்சியஸ்னஸ், அதுதான் தெய்வீகமான நிலை என்று சொல்லப்படும். அதுதான் கிருஷ்ண உணர்வு என்பதும். ஒருவர் கிருஷ்ணர் இருப்பதை எங்கும் பார்க்கலாம் அப்படின்னா, எல்லாம் அதாவது அவங்கவுங்களுக்கு எந்த ரூபத்துல பகவானை நோக்குகிறார்களோ அவர் அங்கே இருப்பதை அவர்களால வந்து காண முடியும். சில பேருக்கு ராமர், சில பேருக்கு நாராயணன், சில பேருக்கு விஷ்ணு, சில பேருக்கு கிருஷ்ணர், சோ நாம் சில பேருக்கு கோவிந்தர். சோ அவங்க எந்த ரூபத்துல வந்து பகவானை நினைக்கிறார்களோ அந்த ரூபத்துல வந்து எல்லா இடத்துலயுமே அவங்களால காண முடியும். அது உணர்வின் விதத்துலதான் காண முடியும். ஸ்ட்ரக்சரை நம்ம வந்து பிசிக்கல் ரூபத்தை பத்தி நம்ம வந்து அது அவராக வந்து வழங்கும் பொழுது மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும் தரிசனத்தை. ஆனா ஃபீலிங் மட்டும் நமக்கு எஸ், இந்த இடத்துல தெய்வீகமான நிலை குடிக்கொண்டிருக்கிறது, எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வு வந்து நமக்கு ஏற்படும். அதனால் ஒருவர் கோவிலில் உள்ள தெய்வத்தை வழிபடுவதில் மட்டுமே ஈடுபட்டு பிற உயிரினங்களை பதிக்கவில்லை என்றால் பின்னர் அவர் பக்தி தொண்டின் மிக கீழான நிலையில் இருக்கிறார் எனலாம். அதாவது லோயஸ்ட் டிவோஷனல் லெவல். கோவிலில் தெய்வத்தை வழிபடுபவர் பிறருக்கு மதிப்பு தராதவர், உலக பார்வையில் பக்தர் ஆவார். அதாவது வெளிப்புற தோற்றத்துக்கு தான் அவர் பக்தர். ஆனால் ஆயினும் உண்மையில் பக்தி தொண்டின் மிக கீழான நிலையில் இருப்பவர் அவர். ஒரு பக்தர் கிருஷ்ணருடன் தொடர்புடைய எல்லாவற்றையுமே புரிந்து கொள்ள முயற்சி வேண்டும். அப்படின்னா அனைத்து விஷயங்களுமே இந்த பிரபஞ்சத்துல செயல்பட்டு கொண்டிருப்பது எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆற்றலால் என்பதை வந்து அதை புரிஞ்சுக்க நம்ம முயற்சி செய்யணும். அதே உணர்வில் எல்லாவற்றிற்கும் தொண்டு செய்ய முயற்சி செய்ய வேண்டும். பாகுபாடு பார்க்க கூடாது இல்லையா. we should not discriminate. சோ அனைத்திலுமே எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு நாம தொண்டு ஆற்றுவதற்கு நாம தயங்கவே கூடாது. இப்ப நம்முடைய கடமை, ஒரு நர்ஸா இருக்கோம்னு வச்சுக்கோங்க. சோ எப்படிப்பட்ட பேஷண்ட் வந்தாலுமே அவர்களை வந்து முகம் போனாமல் வந்து நம்ம வந்து அவர்களுக்கு திருத்தொண்டு புரிய, அதாவது திருத்தொண்டு கிடையாது, தொண்டு புரியறதுக்கு நாம ரெடியா இருக்கணும் இல்லையா. சில பேருக்கு அந்த சகிப்புத்தன்மையே கிடையாது. இவந்தோ அந்த ப்ரொஃபஷனை எடுத்துட்டு இப்ப எல்லாமே மெக்கானிக்கல் தான் இல்லையா. இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம அட்மிட் ஆனோம்னாக்கா நிறைய செயல்கள் அந்த பேஷண்டே செய்துக்க வேண்டியிருக்கும், இல்லைன்னா பேஷண்ட் அட்டெண்டர் செய்ய வேண்டியிருக்கும். இவந்தோ அவங்களுக்கு எல்லாமே, அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நாம அதுக்கான ஒரு சர்வீஸ் எல்லாமே பே பண்ணியிருந்தாலும், சர்வீஸ் சார்ஜஸ் பண்ணியிருந்தாலுமே இன்றைய பொழுது ஹாஸ்பிட்டல் இது வந்து சுச்சுவேஷன் இப்படிதான் இருக்கு. சோ அது யாரா இருந்தாலுமே இப்படிதான். எல்லாவற்றிற்கும் தொண்டு செய்தல் என்றால், சோ இப்போ நம்ம செய்யக்கூடிய நம்முடைய ஸ்வதர்மத்திலுமே நம்முடைய கடமையில இறைவனை எண்ணிக்கொண்டு நாம் ஆற்றக்கூடிய அந்த தன்மையை நம்ம ஏற்படுத்திக் கொள்ளணும். பக்தி தொண்டிலும் இறைவனை எண்ண வேண்டும், நம்முடைய ஸ்வதர்மத்திலுமே இறைவனை எண்ணிக்கொண்டு நம்முடைய கடமையை ஆற்றும் பொழுது அந்த கர்மங்களுக்கான பலன்களோடு நாம பந்தப்படுவது கிடையாது. அத்தகைய உணர்வில் செயல்படுவன் தான்
கிருஷ்ண உணர்விலிருந்து செயல்படுகின்றான், பக்தி உணர்விலிருந்து செயல்படுகின்றான் என்று பொருள். சோ ஒருவர் அப்பாவியாக இருந்தும் கிருஷ்ணருடான தொடர்பு பற்றி அறியாதிருந்தல் ஒரு முன்னேறிய பக்தர் அவரை கிருஷ்ண உணர்வில் தொண்டில் ஈடுபடுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதுக்குதான் நம்ம சாது சங்கத்தோட இணையணும்னு சொல்றது. கிருஷ்ணரை பற்றிய உணர்வில் முன்னேறிய ஒருவர் உயிரினத்தை மட்டுமே அல்லாமல் எல்லாவற்றையுமே கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். அப்படின்னா பீயிங் காட் சென்ட்ரிக், அனைத்தையுமே இறைவனை மையமாக வைத்து இல்லையா. அப்படின்னா ஒவ்வொரு செயலிலுமே அவரை எண்ணிக்கொண்டு இதை பக்குவமாக ஆற்றுவதற்காக அவரிடத்தில் நம்ம உத்தரவை பெற்று நம்முடைய செயல்களை நாம எடுத்து செல்லணும். அப்பொழுது நமக்கு எது நன்மை, இந்த பிரபஞ்சத்திற்கு எது நன்மை அப்படிங்கிறதை கொண்டு நமக்கு அந்த பலன்களை பகவான் கண்டிப்பாக வழங்குவார். ஏயோ மாம் சர்வபூதேஷு சாந்தாத்மன மீஸ்வரம் இத்வாச்சாரியாம் பஜதே மௌட்யாத் பஸ்மன்யேவ சுஹோதிச. அதாவது யார் ஒருவர் மாம் என்னை சர்வலோக எல்லாவற்றில் பூதேஷு வாழும் உயிரினங்கள் சந்தம் இருந்தும் ஆத்மனம் பரமாத்மா ஈஸ்வரம் பகவான் ஹித்வா புறக்கணித்தல் ஆச்சாரம் தெய்வம் பஜதே வழிபடுகிறார் மௌட்யாத் அறியாமையால் பஸ்மனி சாம்பலாக ஏவ மட்டும் குஹோதி படையல் அதாவது படையல் தருதல், அதாவது பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம் இல்லையா அது. அவர் கோவில்களில் பகவானை தெய்வமாக வழிபடும் ஒருபவர், அதாவது இந்த லோயர் லெவல் இருக்கக்கூடிய உணர்தலை கொண்டு இல்லையா, நம்ம எல்லாமே உணர்தல் கொண்டுதான் அவங்க கனிஷ்ட மத்திய உத்தமன் எடுத்துட்டு போறோம் இல்லையா. சோ அப்படி கனிஷ்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் பகவான் பரமாத்மாக ஒவ்வொரு உயிரினத்தின் மனதிலும் அமைந்திருக்கிறார் என்று அறியவில்லையாயின், அதாவது எல்லா ஜீவன்களிலுமே இறைவன் இருக்கின்றார் என்பதை அத்தகைய பக்தர் உணரவில்லை என்றால் அவர் அறியாமல் இருக்கின்றார் என்று பொருள். அவர் அஞ்ஞானத்தில் இருக்கார் என்று பொருள், ஆவித்யை. அவர் படையல்களை சாம்பலில் அர்ப்பணிப்பவருடன் ஒப்பிடப்படுகிறார். அப்படின்னா நம்ம இப்ப படையல் பண்றோம், அதை சாம்பல்ல நம்ம இது பண்ணாக்க எப்படி இருக்கும், அது வேஸ்ட் தான் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப யக்னத்தை வளர்க்குறோம், யக்னத்தை வளர்த்துட்டே இருக்கும்போது கட்டை எரிஞ்சுட்டே இருக்கும்போது நெய்யை ஊத்தும் போது இன்னும் நல்லா எரியும். ஒரு முறை முழுவதுமாக சாம்பல் ஆயிட்ட பிறகு நீங்க நெய்யை ஊற்றி அந்த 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 சாம்பலை உங்களால எரிக்க முடியுமா? சாம்பல் ஆன பிறகு அதை நாம எரிக்கவே முடியாது. சோ அப்படி வேஸ்டான ஒரு செயல். அப்படின்னா நம்ம படையல் பண்ணாலும் அது இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று பொருள். அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மேலும் பரமபுருஷ பகவான் அவருடைய பரமாத்மாவின் முழுவை விரிவில் எல்லா உயிரினங்கள் 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் ஜீவன்களை இயக்கிக் கொண்டிருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன். மேலும் உயிரினங்கள் 84 லட்சம் வேறுபட்ட உடல்களை கொண்டுள்ள பரமபுருஷ பகவான் தனிப்பட்ட ஆத்மாவாகவும் பரமாத்மாவாகவும் எல்லா உடலிலுமே வாழ்கிறார் இல்லையா. அவர் தனிப்பட்ட ஆத்மாவும் கூட, அதாவது he has his own personal form இல்லையா. மேலும் எல்லா ஜீவன்களையும் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய பரமாத்மாவாகவும் இருதயத்தில் இருந்து கொண்டு அதை வழி நடத்துகிறார். தனிப்பட்ட ஆத்மா பகவானின் அங்கமாக இருப்பதால் இல்லையா, அந்த விதத்தில் பகவான் எல்லா உடலிலுமே வாழ்கிறார். நாம் எல்லாரும் பின்ன பகுதிகள் இல்லையா. அதனால பகவான் நம்மளோட தான் இருக்கார் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். பரமாத்மாவாக பகவான் ஒரு சாட்சியாகவும் இருக்கிறார். இஸ் த விட்னஸ். நாம நினைக்கலாம் நம்ம செய்யக்கூடிய நற்செயலும் சரி, அதே மாதிரி கெட்ட செயலும் யாருமே பார்க்கலன்ட்டு இல்லையா. நற்செயல் செய்தால் யாரும் நமக்கு அங்கீகாரம் கொடுக்கவில்லையே என்ற ஏக்கம் இல்லையா. அதே மாதிரி துர்ச்செயல் செய்தால் நாம் இந்த செயலை செய்து தப்பித்து விடுவோன்ற எண்ணம், இப்படிப்பட்ட நிலைகள்ல நாம் இருக்கலாம். ஆனா நாம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கும் தீய காரியங்களுக்கும் அனைத்திற்குமே பலனை இறைவனுடைய ஏட்டுல பதிவாகிறது. அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். we cannot escape. நம்ம நினைக்கலாம் we cannot be open with anyone. நம்ம சிலதெல்லாம் மனசுல வச்சுக்குவோம், சிலதெல்லாம் சொல்ல மாட்டோம் இல்லையா. சிலதெல்லாம் நம்முடைய பர்சனலா வச்சிருப்போம். சிலது சொன்னா வீட்டுல திட்டுவாங்களோன்ற பயம், இதெல்லாமே இருக்கும். நமக்கு ஏமாற்றக்கூடிய சுபாவமும் உண்டு இல்லையா. சோ அடுத்தவர்களுக்கு மனது நோக வைக்கக்கூடிய சொல்லை சொல்லாம இருக்கிறது தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அடுத்தவர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலை மனசுல வச்சுட்டு நாம கண்டிப்பா அதாவது சைலண்டா இருக்கவே கூடாது. அதை அத்தகைய சூழ்நிலையிலிருந்து அவர்களை ரட்சிப்பதற்கு நாம கண்டிப்பா முயற்சி செய்யணும் இல்லையா. சோ நமக்கு அந்த மனசே இல்லைன்னாலுமே நாம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே உள்ளுக்குள்ள பதிவாகிறது. நாம் எத்தனை நல்ல காரியம் பண்ணியிருக்கோம், எத்தனை தீய காரியம் பண்ணியிருக்கோம். இறைவனுடைய ஏட்டிலிருந்து நாம் யாருமே தப்பிக்க முடியாது, எச்சூழ்நிலையிலுமே தப்பிக்க முடியாது. இதை நம்ம உணர்ந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். இதை நாம் உணர்ந்தால்
தவறு இழைப்பதற்கு வந்து நாம கண்டிப்பா பயப்படும் இல்லையா. we will always have the fear to do mistakes இல்லையா. தெரியாம கூட நம்ம யாருக்கும் வந்து கெடுதல் பண்ணிடக்கூடாதுன்ற அந்த மனப்பக்குவத்தை நம்மளால வரவழைக்க முடியும். ஏன்னா பிற்காலத்துல அனுபவிக்க போகிறவர் யாரு? பிராக்டிக்கலா நம்ம யோசிச்சா கூட அதுக்கு வந்து பெரிய பிலாசபி கூட அப்ளை பண்ண வேண்டியது இல்லை. இப்ப நம்ம நிலத்துல என்ன மாதிரியான விதை விதைக்கிறோமோ அது மாதிரியான செடிதான் வரும் இல்லையா. பழுதடைந்த விதையை நாம வந்து நிலத்துல வந்து அதாவது சக்தியற்ற ஒரு விதையை நம்ம விதைத்தோம்னா அந்த செடியுமே வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு செடியாக வராது இல்லையா. ஆரோக்கியமான ஒரு செடியாக வளரவே வளராது. அதே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விதையை வந்து நாம் நிலத்தில் விதைத்தால் அதை சரிவர பராமரித்தால் ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து கொடுக்கக்கூடிய பழங்களும் பூக்களும் வந்து அதாவது நிறையவே இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நன்மையை தான் நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா. அதனால் சில மத பிரிவை சேர்ந்ததாக உரிமை கொண்டாடும், ஆனால் பரமாத்மாவாக பகவான் வந்து ஒரு சாட்சியாகவும் இருக்கிறார். இரண்டிலும் எல்லா உயிரினத்திலும் பகவான் இருப்பு முக்கியமானது. நாம் எல்லாருமே அதாவது பரமாத்மா இந்த பிரபஞ்சத்தில் வித்தவுட் இல்லையா, வித்தின்லயும் இருக்கார், உள்ளுக்குள்ளயும் இருக்கார், வெளியிலுமே இருக்கார். இந்த ரெண்டு இடத்துலயுமே நம்ம பார்க்கிறோம். மேலும் பரமபுருஷ பகவானின் இருப்பை ஒவ்வொரு வாழும் உயிரினத்திலும் உணராதவர்களும், நம்ம பகவான் இருக்காரா என்பதை யார் உணரவில்லையோ, எங்கும் பகவான் இருப்பதை உணராதவர்களும் இந்த சிருஷ்டியே பரமாத்மாவே சிருஷ்டி அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்ச ஒன்று இல்லையா. அனைத்து இடங்களிலுமே பகவான் வந்து நானா ரூபத்தில் இருந்து கொண்டு இல்லையா, அதற்குள்ளே இருந்து கொண்டு நானா ரூபத்துல இருக்கக்கூடிய இந்த வஸ்துக்கள்ல வந்து உள்ளுக்குள்ள இருந்து கொண்டு அவரை எல்லாமே வாழ வச்சிருக்கார் பகவான் இல்லையா. ஆனால் இதை யார் உணரவில்லையோ அவர்கள் அஞ்ஞானத்தில் இருக்கிறார்கள் என்று பொருள். பகவான் எங்கும் பரவியுள்ள நிலையை புரிந்து கொள்ளும் தொடக்க அறிவு இல்லாமல் ஒருவர் தன்னை கோவிலில், கிறிஸ்துவ கோவில் அல்லது மசூதியில், 3 ஆல் ரிலேஷன்ஸ் தான் சொல்லியிருக்காரு இந்த இடத்துல, டெம்பிள் இல்லையா, மாஸ்க், அடுத்து சர்ச், இந்த இடத்துல மட்டும்தான் நாம வந்து சடங்குகள் அல்லது மசூல் நடைபெறும் சடங்குகளுடன் இணைந்து கொண்டால், அதாவது வெறுமனே ரிச்சுவல்ஸ் வந்து நம்ம வந்து எப்ப நமக்கு தேவை ரிச்சுவல்ஸ்னா நம்ம ரொம்ப அடிமட்டத்துல இருக்கும் பொழுது நம்மளை தூய்மைப்படுத்திக் கொள்ளதான் வந்து இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் தேவை. ஆனால் தூய்மை அடைந்த ஆத்மாவுக்கு எந்த சாஸ்திர சம்பிரதாயமும் தேவையே கிடையாது. ஏனென்றால் 24/7 அவர் இறைவனோட வந்து இணைந்திருக்கிறார் இல்லையா. எஸ்டாப்ளிஷ் த கனெக்டிவிட்டி, சம்பந்தம் இல்லையா, சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருப்பதால பிரத்யேகமா அவர் எந்த ரிச்சுவல்ஸும் செய்ய வேண்டியதில்லை. நாம் எல்லாரும் கூட தோஷ பரிகாரங்கள் இல்லையா, நமக்கு ஒரு கெட்ட காலம் என்று வரும்பொழுது போய் ஜாதகத்தை பாக்குறோம் இல்லையா, ஜோசியர் இதை செய் அதை செய்யன்னு சொல்றார் இல்லையா, இந்த கடவுளை வணங்கு, அந்த கடவுளை வணங்கு, அந்த கடவுளுக்கு போய் இதை நிவர்த்தி பண்ணிட்டு வா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ இந்த கடவுளை வணங்கு, அந்த கடவுளை வணங்கு இல்லையா, தேவர்கள் எல்லாமே வணங்குன்னு சொல்றார். எஸ், ஆனா அந்த தேவ வழிபாடு கூட எதற்கு சொல்கின்றோம் என்றால் அதையும் செய்யாமல் நாம பாழடைந்த நிலையில கீழே தவறி விழுந்து விடக்கூடாது என்பதற்கு தான் பகவானாலே பரிந்துரைக்கப்பட்டதுதான் இந்த தேவ வழிபாடு கூட. அட்லீஸ்ட் தேவர்களையாவது வழிபட்டு நாம நன்னிலை அடைந்து பற்பல பிறவிகள் வந்து எடுத்து நாம பகவானை வந்து பணியணுன்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு. ஆனால் இந்த உண்மையான தாத்பரியத்தை புரியாமல் நாம் என்ன பண்றோம், எஸ் தேவர்களும் பகவானும் ஒன்று என்று எண்ணிக்கொண்டு நம்முடைய செயல்களை நாம் செய்கின்றோம். வி ஷுட் ஹாவ் தட் டீக்ரடேஷன் பண்ணக்கூடாது இறைவனை வந்து இல்லையா, கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையுடைய ஸ்தானத்தை வந்து அவ்வாறே நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வந்து தேவர்களுக்கு என்ன மரியாதைகள் கொடுக்கணுமோ அவருக்கான செயல்களை நாம் கண்டிப்பா செய்யணும், ஆனா எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி. சோ இந்த கிரக தோஷங்கள் எல்லாமே நாம யாருக்கு தேவை என்றால் பக்தியற்றவர்கள் இல்லையா, பக்தியை பற்றி உண்மையான நிலை உணராதவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த தோஷ பரிகாரங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக தேவை. அட்லீஸ்ட் அந்த தோஷ பரிகாரங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகளை கொண்டு அவர்களுக்கு பக்தியின் தரப்பில் அவங்களுடைய மனசை எடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா அதையெல்லாம் பக்தியினுடைய மேன்மை உணர்ந்தவர்கள் தோஷ பரிகாரங்கள் எல்லாமே பகவான் பார்த்துப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்தி அவர் தாழ் பணிந்தாலே கடினமான சூழல் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய திறன் இறைவன் வழங்குவார். அந்த பக்குவம் வந்தவங்களுக்கு வந்து எந்த தோஷ பரிகாரங்களும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. சோ எந்த இடத்துல இது எது அப்ளை பண்ணணும் அப்படிங்கறது வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம. சோ இப்போ இந்த இடத்துல சொல்லும் பொழுது கோயில் சடங்குகள், ரிச்சுவல்ஸ் ஆர் இம்பார்ட்டன்ட் ஃபார் தோஸ் who are in the கனிஷ்டா, தோஸ் who are மூவிங் இன்டு த மத்தியமாலந்து, அதாவது அந்த தூய பக்தி நிலைக்கு போகக்கூடியவங்களுக்கு வந்து
தோஷ பரிகாரங்களை பற்றி எந்த வருத்தமும் தேவை. ஏன்னா அனைத்து தேவர்களுமே இறைவனுடைய அவருடைய இதுலதான் கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க இல்லையா? சோ அவரையே நாம் தாழ் பணியும் பொழுது இவர்களும் வந்து, ஏன்னா அவர்களும் வணங்குவது அந்த எல்லாம் வல்ல இறைவனை தான் இல்லையா? சோ அவர் தாழ் பணியும் பொழுது அவர்களும் நம்முடைய இந்த பக்தியை அவருக்கான பக்தியை வந்து அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். ஸோ தே ஆல்சோ வில் ரெகக்னைஸ் ஆக்ட். அதனால நம்ம தனித்தனியா ஒவ்வொரு தேவதையுமே வணங்கிதான் நம்ம வந்து செயல்படணும்ன்ற அவசியம் கிடையாது. இதை நாம் இந்த தாத்பரியத்தினுடைய வந்து உண்மையான தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா? சோ இவ்வளவு கேட்ட பிறகு கூட நாம் என்ன பண்றோம், மீண்டும் வந்து அதே செயலை தான் நம்ம செய்யறோம் இல்லையா? அப்படின்னா ஆத்மாவை பற்றி உணர்ந்து ஆத்மாவுடைய மேன்மையான தன்மையை உணர்ந்து அதை வந்து அதிசயமாக பார்க்கறதும், அதை மீண்டும் மீண்டும் எடுத்துரைத்தாலும் அது என்ன வியப்பானதா ஒரு பொருளாக காண்பது போன்றதுதான் நம்முடைய தேவ வழிபாடு எல்லாமே. இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ இப்படி நம்ம சடங்குகள் செய்யறது எல்லாமே தெரிஞ்சுட்டு நாம் என்ன பண்றோம், மீண்டும் அதே தவறு செய்யறது வந்து அது அவர் வெண்ணெயை நெருப்பில் இடுவதற்கு மாறாக சாம்பலில் அர்ப்பணித்து போனோம். வெண்ணெயோ நெய்யோ நீங்க சாம்பல்ல கொட்டினா அது எரியுமா? கண்டிப்பா எரியாது, வேஸ்ட், அவ்வளவுதான். அது போன்ற நிலைதான் ஒருவர் நெருப்பில் தூய வெண்ணெயை வந்து சொரிவதன் மூலம் அப்படின்னா ஊற்றுவதன் மூலம் வேத மந்திரங்களை உச்சரிப்பதால் மூலம் வேள்விகள் வந்து செய்கிறார்கள் இல்லையா? நாம கூட வந்து ஏதாவது ஒரு சிறிய வேள்வி செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்து அந்த விறகுகள் எல்லாமே போடுறாங்க இல்லையா? ஔஷதி கட்டைகள் எல்லாம் போட்டு வந்து அதுக்கான அவிர்வாகம் எல்லாம் கொடுத்து யக்னேஸ்வரருக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. அப்ப வேத மந்திர உச்சாடனங்களும் உண்டு இல்லையா? அந்த மந்திரங்கள் ஜெபிக்கும் பொழுது நாம வந்து ஸ்வாஹா ஸ்வாஹா அப்படின்னு நெய்யையும் நம்ம போடுறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த இடமே வந்து தூய்மை அடைகிறது. ஆனால் வேத மந்திரங்கள் இருந்த போதும் எல்லா சூழ்நிலைகளும் சாதகமாக இருந்த போதிலுமே தூய வெண்ணெய் சாம்பல் மேல் சொரியப்பட்டால் பின்னர் அந்த வேள்வி பயனற்றது. இதையெல்லாம் தெரிஞ்சு வேத மந்திரங்களுடைய பவர் என்னன்னு தெரியும், அந்த செயல்கள் எதற்காக செய்கின்றோம் என்பதும் தெரியும் இல்லையா? சோ எதற்காக வெண்ணெயை வந்து நெய்யில அந்த வெண்ணெயோ நெய்யோ வந்து எதுல அந்த அக்னிகுண்டத்துல ஊத்துறோம் எதற்காக என்பதும் தெரியும் இல்லையா? இப்படி எல்லாம் தெரிந்தும் வந்து தவறு இழைத்தால் அது எதற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா அது அந்த வெண்ணெயோ நெய்யோ எடுத்துட்டு போயிட்டு நாம சாம்பலில் ஊற்றுவதற்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட வேள்வி வந்து பயனற்றது. சொல்ல போனால் ஒரு பக்தர் எல்லா உயிரினத்தையுமே ஒதுக்க கூடாது. இந்த கான்செப்ட் இந்த பர்பட் ரொம்ப டீட்டெயிலா தாத்பரியத்தை கொடுத்திருக்காங்க. உயர்வு தாழ்வு சூத்திரனாக இருந்தாலும் இல்லையா, வைசியனாக இருந்தாலும் பிராமணனாக இருந்தாலும் சத்திரியனாக இருந்தாலும் 4 வர்ணத்தவருமே இந்த சமுதாய பிரிவு வந்து கண்டிப்பாக எல்லோருமே சமமானவர்கள் தான், எல்லோரும் முக்கியமானவர்கள் தான். இதுல வந்து யாருமே ஏற்றத்தாழ்வு கிடையாது. முதல்ல அவர்களுடைய ஜீவன்கள் இயங்கிக் கொண்டிருப்பது பரமாத்மாவால என்பதை நாம அவர்களை நோக்கும் பொழுது கண்டிப்பாக நாம அந்த மனசை எடுத்துட்டு வரணும். அப்பதான் சூத்திரனாக இருப்பவனுடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை வந்து கண்டிப்பாக வழங்க முடியும். இறைவன் யாருக்குமே அவமரியாதை ஏற்படுத்தணும்னு என்னைக்குமே சொல்லல. அவர்களை ஏற்றத்தாழ்வு கொண்டு அவங்கள வந்து வேல்யூவேஷன் பண்ணுன்னு சொல்லல. ஆனால் அவரவர்களுடைய கடமைக்கேற்றவாறு அவர்களுக்கு வந்து சன்மானத்தை வந்து கண்டிப்பாக வழங்கணும்ன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ ஒரு எறும்பிலும் பகவான் இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு உயிரினமும் கருணையோடு நடத்தப்பட வேண்டும் இல்லையா? கம்பேஷன் கண்டிப்பா வேணும். எந்த வன்முறைக்கும் ஆளாக்க கூடாது என்பது பக்தர் தெரிந்து கொள்ள வேண்டும். சோ ஒரு டிவோட்டி he should behave in such a manner இல்லையா? அவர் ஒரு பக்தர் என்றால் அவருடைய சுபாவம் நடத்தை எல்லாம் வந்து வன்முறையில ஈடுபடவே கூடாது. அஹிம்சா வழியை வந்து அவர்கள் பின்பற்ற ஹிம்சை கொடுக்க கூடாது. அது ரொம்ப முக்கியம். எந்த தற்காலிக நாகரிகம் இப்பெல்லாம் நம்மள சிவிலைசேஷன் இல்லையா அப்படிங்கிற பேர்ல இறைச்சி கொட்டில்கள் கூட மத அடிப்படையில் முறையாக பாதுகாக்கப்படுகின்றது. அதுக்கும் நம்ம ஒரு தேங்காய் உடைக்கிறோம் இல்லையா? அதுக்கும் ஒரு மாலை போடுறோம் இல்லையா? இப்படி எல்லாம் நம்ம பண்ணிட்டு என்ன பண்றோம், ஒரு ஜீவனை வந்து கொள்கின்றோம். சோ ஆனால் ஒவ்வொரு உயிரினத்திலும் பகவான் இருப்பதை பற்றி அறிவு இன்றி அந்த ஜீவன்லயுமே பரமாத்மா இருக்கிறார் என்பதை உணராமல் நாம் என்ன பண்றோம், அதை வந்து நாம வெற்றி சாய்க்கின்றோம். சோ மனித நாகரிகத்தின் முன்னேற்றம் என்று அழைக்கப்படும். இதுதான் வந்து இந்த மாடர்ன் சிவிலைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆன்மீக அல்லது உலகில் முன்னேற்றம் அறியாமையில் உள்ளது என்பதை நாம் இந்த செயல் எல்லாமே அஜ்ஞானத்துடைய வெளிப்பாடு இல்லையா? So we have all slaughter houses இல்லையா? பசுக்களை கூட விடுறது கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில தான் இப்ப இருக்கக்கூடிய கலிகாலம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மாடர்ன், அதாவது இந்த காலத்து நாகரிகம். ஆனால் அது எதன் அடிப்படையில் அந்த நாகரிகம் அமைய பெற்றிருக்கிறது?
ஆவித்யை அஜ்ஞானத்திலிருந்து செயல்படுகிறது என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாரூபியஸ்ச கிருபா சிந்துபியே வச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்திக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் की ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா.